हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी, थैंक हरे यू। कृष्ण। ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். இதுதான் நம்மளோட டெம்பிள், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், மங்களூரில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள். இதுதான் இதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தேவதாஸ் டைட்டிஸ் இவங்க தான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவங்க. இந்த கோவில் ரீசெண்டாக கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலை கட்டினவங்க தான் வந்து நம்மளோட ஆச்சாரியா நாம நிஷ்தாஸ் பிரபுஜி, என்என்டி பிரபுஜி அப்படின்னு நம்மளால கூப்பிடப்படுறவங்க இந்த கோயிலோட ஃபவுண்டர் ஆச்சாரியா. ஸோ இது வந்து இந்த இஸ்கான் பிளாட்ஃபார்மில் நான் ஜாயின் பண்ணும்போது இந்த கோவில் வந்து ரொம்ப சின்ன அளவில் இருந்துச்சு 4 இயர்ஸ் பேக்கு. அதுக்கப்புறம் அந்த பிரபுஜியோட அவ்வளோ மெனக்கடல், அவ்வளோ அவங்க வந்து எஃபர்ட் போட்டிருக்கிறாங்க இந்த கோவிலை நிர்மாணம் பண்ணுறதுக்கு. ஸோ டிவோட்டிஸ் அத்தனை பேரோட டொனேஷன்ஸ் ப்ளஸ் அவங்களோட எஃபர்ட் மூலமாக தான் அவங்களுடைய இந்த கனவானது பலிச்சது. ஸோ கோவில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகான கோவில். நம்மளோட ராதா கோவிந்தாக்காக என்என்டி பிரபுஜி அவங்களால கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோயில். நம்ம எல்லாருமே ஒரு டைம் இந்த கோவிலுக்கு ஒன்றா போயிட்டு நம்ம சேவிச்சுட்டு வரணும் பகவானை. அவங்களுக்கு பகவானுக்கான டியூஷனல் சர்வீஸ் அங்கே பண்ணணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளை நம்ம வச்சுப்போம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. அடுத்தது பிரணத்தி பண்ணிவிடுவோம். பிரணத்திங்கிறது வந்து ஸ்டார்டிங் ப்ரேயர், ஓகேங்களா? ஸோ இது ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு இவ்வளோ ப்ரேயர்ஸ் சொல்ல முடியல அப்படின்னா மினிமமாக இருக்கக்கூடிய ப்ரேயர்ஸ் நான் சொல்லுவேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பின்னாடி உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ண உங்களுக்கு இது எல்லாமே வந்து உங்களுக்கு பைஹார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கேய சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिहं. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते, गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे. எஸ், இப்போ இந்த மங்களூர் இஸ்கான், மங்களூரில் இருக்கிற இஸ்கான் டெம்பிளை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லைடில் பார்த்தோம். இந்த இஸ்கான் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா அகில இந்திய, ஓகேங்களா, அதாவது ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய, ஆல் ஓவர் இந்தியாவில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய அத்தனை கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் டெம்பிள்ஸ் அத்தனையும் உருவாக்குன பிரபுபாதா அவங்கள்ட்ட தான் ஸ்டார்ட் ஆச்சு, ஓகேங்களா. ஸோ ஸ்தாபக ஆச்சாரியர் இவங்க தான் வந்து ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான், இன்டர்நேஷ்னல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்ஷியஸஸ் சொல்லுவோம். ஸோ அவங்க தான் வந்து ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, நம்ம எல்லாராலையும் மரியாதையாக கூப்பிடப்படக்கூடிய பிரபுபாதா இவங்க தான். ஹீஸ் நோ மோர் நவ். இவங்க தான் வந்து இந்த இஸ்கானை ஃபவுண்ட்,
ஹீஸ் த ஃபவுண்டர். ஓகேங்களா? இது இது எல்லாமே வந்து அடுத்தது நெக்ஸ்ட்டுன்னு அடுத்தடுத்த லெவலுக்கு இந்த இஸ்கான் வந்து ஒரு ஒரு ஆச்சரியக்கிட்ட மூவ் ஆகி வந்துட்டு இருக்குது. அதில் இப்போ இவங்களுக்கு அப்புறம் வந்திருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு மகாராஜ் அவங்க. அவரது புனித அருள் ஹிஸ் ஹோலினஸ் அப்படி சொல்லுவோம்ல, அதான் ஜெயபாத்தக சுவாமி குரு மகாராஜ். இவங்க தான் இப்போதைக்கு ஆச்சாரியாவா நம்ம எல்லாருக்குமே இருக்காங்க. குரு மகாராஜா இருக்கிறது யாரு அப்படின்னா ஜெயபாத்தக சுவாமி அவங்க தான். இவங்க வந்து இப்போ ஹோல் இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்ஷியஸ் ஆல் ஓவர் த வேர்ல்டு இருக்கக்கூடிய அத்தனை டெம்பிளுக்கும் பிரசிடெண்ட்டாக இருக்கிறது இவங்க. ஓகேங்களா? அடுத்தது கோவில் தலைவர். நம்ம இப்போ படிக்கக்கூடிய இந்த பகவத்கீதா, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் பிஜி இன் 18 days அப்படிங்கிற இந்த கோர்ஸ் இருக்குல்ல, இந்த பேட்ச் நீங்கள்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்கல்ல, இந்த ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மை கொண்டு வந்தவங்க யார் அப்படின்னா நம்மளுடைய கோவில் தலைவர் ஹிஸ் ஹோலினஸ் நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி, என்என்டி பிரபுஜி. இவங்க எல்லாருடைய வழிகாட்டுதல், இவங்க எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் நம்மளால இந்த கிளாஸை நிச்சயமாக நல்லபடியாக கொண்டு போக முடியாது. ஸோ நம்மளோட வந்தனங்களை இவங்க எல்லாருக்கும் நம்ம தெரிவிச்சுப்போம். அந்த குருமார்கள் எல்லாருமே எப்படி அப்படின்னா நம்மளை கொண்டு வந்து பகவானோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கனெக்டிங் கேபிள் மாதிரி தான். ஓகேங்களா? நம்மளா பக்தி பண்ணி பகவான் கிட்ட போகிறத விட நம்ம ஒரு குரு கிட்ட சரண்டர் பண்ணிட்டு குரு மகாராஜ் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலே, ஓகேங்களா, நம்மளை எங்கே கொண்டு போய் சேர்த்துருவாங்க அவங்க அப்படின்னா பகவானோட திருவடி பாதத்தில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டது அதுக்கான பலன்கள் எல்லாத்தையுமே அவங்க அனுபவிச்சுக்கிட்டு நம்மளை கொண்டு வந்து நல்ல விதமாக பகவானுடைய திருவடி தாமரையில் சேர்க்கறது யாரோட பொறுப்பாயிடும் அப்படின்னா குரு மகாராஜரோட பொறுப்பாயிடும். ஸோ பிரபுபாதா அவங்க இப்போ இல்லை அப்படின்னாலும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய கடைசி சீடன் இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிறவங்க பக்தி பண்ணி பகவான் கிட்ட போகிற வரைக்கும் நான் இங்கே இருந்துகிட்டே இருப்பேன். ஓகேங்களா? ஸோ நமக்கு குரு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்ம பகவத்கீதை படிக்கிறது மூலமாக நம்ம இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். எந்த விஷயத்தையும் நம்மளாவே கற்றுக்க முடியாது. ஓகேங்களா? எதுவுமே வந்து அது எப்படி இருக்காது அப்படின்னா ஒரு அனுபவ அறிவை இது பற்று தராது. நம்ம ஏமாத்தாஜி அதான் ஏக்கச்சக்கமாக ஏஐ டூல்ஸ்லாம் இருக்குல்ல, அதில் போட்டால் என்னால் படிச்சிட முடியாதா, புக்ஸ் இருக்குல்ல, எல்லாம் சொல்லுவோம். பட் அந்த அனுபவ அறிவுங்கிறத யார் எடுத்து கொடுப்பா அப்படின்னா நம்ம யார்கிட்ட சரண்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அந்த குருஜி சொன்னாதான் நமக்கு அது புரிய வரும். ஓகேங்களா? அவங்க தான் அதை என்ன பண்ணியிருப்பாங்க, அனுபவித்து பார்த்துருப்பாங்க, வாழ்ந்து பார்த்துருப்பாங்க. அதில் இருக்கிற ப்ராஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்கள்ட்ட நம்மளை கொண்டு போய் நம்ம சரண்டர் பண்ணிக்கிட்டா போதும், அவங்க நம்மளை வந்து அழகாக வழி நடத்தி கொண்டு போவாங்க. ஸோ இந்த பகவத்கீதை இந்த லீனியேஜ் இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதை கிருஷ்ணர்கிட்டேருந்து பிரம்மாவுக்கு வந்தது, நாரதருக்கு வந்தது. இது படிப்படியாக சீட பரம்பரை, இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா சீட பரம்பரைன்னு சொல்லுவோம். ஒரு சங்கிலி தொடர் மாதிரி வந்து அது எங்கே வரைக்கும் வந்திருக்கு பாருங்க, பிரபுபாதா வரைக்கும் வந்திருக்கு. ஓகேவா? அவங்க எழுதின இந்த பகவத்கீதா அசிட்டிஸ் அப்படிங்கிற புக்கை தான் நம்ம இங்கே படிக்கிறோம். இஸ்கானில் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிற பகவத்கீதா புக் எது அப்படின்னா நம்மளுடைய ஃபவுண்டர் ஆச்சாரியா பிரபுபாதா அவங்களால எழுதப்பட்ட பகவத்கீதா ஆசிட்டிஸ். ஏன் அப்படின்னா அதுதான் ஆத்தென்டிகேட்டட் விஷயம் அதில் தான் இருக்கும். எத்தனையோ பகவத்கீதா புக்ஸ் வந்து நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும், அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அந்த பாஷ்யம் எழுதியிருப்பாங்களே, அது கமெண்டேட்டர், அதாவது பொருளுரை எழுதியிருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய சொந்த கருத்துக்கள், அவங்களுடைய கற்பனை அதெல்லாத்தையும் அதில் கொண்டு வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா அவ்வளோ ரெலவெண்ட்டாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஆனால் பிரபுபாதா அவங்களால எழுதப்பட்ட இந்த புக்கை பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லா விஷயமேங்களையும் அதில் அவங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே வித் ரெஃபரன்சஸ், சாஸ்திரிக் ரெஃபரன்சஸோடு அவங்க கொடுத்துருப்பாங்க. இந்த புராணத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்குது, இந்த புராணத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெஃபரன்ஸ் எடுத்து அவங்க கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே ஆத்தென்டிகேட்டட் விஷயங்களாக தான் இருக்கும். ஸோ கற்பனை கற்பனை பண்ணிட்டு அவங்களோட எண்ணத்தில் தோன்றுனது எல்லாத்தையும் கொண்டு வந்து எழுதினாங்க அப்படின்னா நிச்சயமாக அது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இது வந்து ஆத்தென்டிகேட்டட், இது வந்து சீட பரம்பரை மூலமாக வழி வழியாக கடத்தி கொண்டு வரப்பட்ட இந்த செய்தி. அது எப்படி இருக்கும், பியூரிஃபைடாக இருக்கும், அன்அடல்ட்ரேட்டடாக இருக்கும், எந்த விதமான கலப்படங்களும் இல்லாத ஒரு விஷயம் எங்கே கிடைக்கும் நமக்கு அப்படின்னா இஸ்கான் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிற பகவத்கீதா ஆசிட்டிஸ் அப்படிங்கிற புக்கு தான். ஸோ நம்மளோட ஆச்சாரியா ஃபவுண்டர் ஆச்சாரியா பிரபுபாதா பார்த்துட்டோம். அடுத்தது இப்போ இருக்கிற நம்மளோட குரு மகாராஜ் ஜெயபாத்தக சுவாமி பார்த்துட்டோம். அப்புறம் நமக்கு இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மை உருவாக்கி தந்திருக்கிற நம்மளோட என்என்டி பிரபுஜி அவங்கள பார்த்தாச்சு. இவங்க 3 பேரோட பிளெஸிங்ஸோட நம்மளோட பகவத்கீதா 18 days கிளாஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா.
ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில் இஸ்கான் பெங்களூரு வெல்கம் யூ ஆல். எதுக்கு வெல்கம் பண்ணுறோம்? 18 நாட்களில் பகவத்கீதையை புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? 18 நாள் ஏன் மாதாஜி கொஸ்டின் வருதா? பகவத்கீதை படிக்கிறதுக்கு ஏன் 18 நாள் அப்படின்னா, சிம்பிள். ஃபஸ்ட்டு சிம்பிள் விஷயம் என்ன அப்படின்னா, அதில் 18 சாப்டர்ஸ் இருக்குது. ஸோ பெர் டே 1 சாப்டர். ஓகேங்களா? அப்படி எடுத்துப்போம். சரி, ஒரு நாளில் ஒரு சாப்டர் படித்தா என்னால் நல்லா படிச்சிட முடியுமா, புரிஞ்சுக்க முடியுமா பகவத்கீதையை அப்படின்னா வாய்ப்பு இல்லை. எப்படி அது? நம்ம வந்து நான் சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, ஜஸ்ட்டு நம்ம வந்து நுனிப்புல் மேயிற மாதிரி தான் நம்ம இதை படிக்க போகிறோம். ரொம்ப அதாவது லெஸ் தேன் 1 or 2 ஸ்லோகாஸ் இப்படி தான் நம்ம இந்த L1ல் நம்ம கிராஸ் பண்ணுவோம். ஏன்னா எல்லாருமே வந்து நியூ டு திஸ் பிளாட்ஃபார்ம். நீங்கள் எல்லாருமே இப்போ இந்த சயின்ஸ் இது வந்து ஒரு சயின்ஸ். ஓகேங்களா? இது பெரிய ஏதோ ரொம்ப ஸ்பிரிச்சுவாலிட்டி பேச போகிறாங்க, பகவான் கடவுள் அப்படின்னே சொல்லி நம்மளை எப்படி கொண்டு போகிறாங்க, அதெல்லாம் இல்லை. லைஃப் சயின்ஸ். நம்ம வாழ்க்கை எப்படி நடத்திட்டு கொண்டு போகணும் அப்படின்னு பகவத்கீதையில் பகவான் சொல்லியிருக்காங்களோ அதை நமக்கு புரிய வைக்கிறது தான், அதுக்கான முயற்சி தான் இது. சரிங்களா? ஸோ இதை வந்து ஒரு ஒரு டயத்துலையும் நம்ம ஒரு ஒரு சாப்டரை வெவ்வேறு ஆங்கிளில் நம்ம பார்த்துட்டே இருப்போம். இப்போ L1 ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு சாப்டர் இன்னைக்கு நம்ம இதை பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் கிளாஸ்க்கு வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு L1 ஃபஸ்ட் டே 1 இந்த சாப்டரை வேறு மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துட்ருப்போம். ஸோ அந்த கான்டெக்ஸ்ட் ஒன்று தான், பட் இதுக்கு மீனிங் வேறு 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 போயிட்டே இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு அந்த அந்த புரிஞ்சுக்கிறது நம்மளோட அந்த புரிஞ்சுக்கிட்ட அந்த அந்த எப்படி உள்வாங்கிக்கிட்டோமோ அதை அதை அப்படியே நம்ம வெளியில் கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோமோ தவிர, கம்ப்ளீட்டாக பகவத்கீதையை நான் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு இதில் சொல்லவே முடியாது. ஓகேங்களா? அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குவோம். ஸோ 18 நாட்களில் பகவத்கீதையை புரிந்து கொள்ளுங்கள்னா பெர் டே 1 சாப்டர், இதுதான் கணக்கு. ஸோ நெக்ஸ்ட் இதில் சாப்டர் 1 பகவத்கீதை சாப்டர் 1 இன்னைக்கு டே 1. ஸோ சாப்டர் 1 பார்க்க போகிறோம். அந்த சாப்டர் 1ஓட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகம். ஓகேங்களா? பகவத்கீதையில் 18 சாப்டர்ஸ் இருக்குன்னு சொன்னேன். 18 சாப்டர்ஸை பகவான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 6 6 3 மாடியூலாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு 6 சாப்டர்ஸு, அப்புறம் நடுவில் இருக்கிற 7லேருந்து 12வது சாப்டர் வரைக்கும் ஒரு 6 சாப்டர், அப்புறம் 13லேருந்து 18 வரைக்கும் இருக்கக்கூடிய 6 சாப்டர்ஸ்னு 3 மாடியூலாக பிரிங்க. ஒரு ஒரு மாடியூலுக்கும் ஒரு ஒரு பேர் கொடுங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் ஈஸி பண்ணிக்கிறதுக்கு, சிம்பிளிஃபை பண்ணிக்கிறதுக்கு. ரொம்ப கஷ்டமான ஃபார்முலா நம்ம ஸ்கூல்லலாம் படிப்போம்ல, மேத்தமெட்டிக்ஸ்லேயோ இல்லை சயின்ஸ்லேயோ ஏதோ ரொம்ப கஷ்டமான தியரம் இருந்தது அப்படின்னா நம்ம மேம் கிட்ட கேட்போம், கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி கொடுங்க அப்படின்னு. அவங்க என்ன செய்வாங்க, இப்படி இதெல்லாம் அது குரூப் பண்ணிக்கோ, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோ அப்படி சொல்லி நமக்கு வந்து ஒரு அந்த ஒரு மெத்தடாலஜி ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அந்த பகவத்கீதைக்கு ஒரு மெத்தடாலஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிவிஷன்ஸாக சப்டிவிஷன்ஸாக பிரிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு 6 அத்தியாயம் வந்து கர்ம யோகம். ஓகேங்களா? கர்மயோகம் கர்மம் அப்படிங்கிற வேர்டெல்லாம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். அந்த கர்மம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை, அவ்வளோதான். ஓகேவா? எனக்கு தான் பகவத்கீதை தெரியுமே மெத்தாஜி, ஒரு 10 லைன் எழுதியிருப்பாங்களே, நிறைய பேர் வீட்டில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்களே, கோயிலெல்லாம் ஒட்டியிருப்பாங்களே, எனக்கு தெரியும். இன்னைக்கு எது உன்னுடையதாக இருக்கிறதோ அது நாளை மற்றொருவருடையது. படிச்சிருப்பீங்க, எல்லாருமே படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அதுதானே அதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது மட்டும் சொல்லப்படலை. அதை மாதிரி பல விஷயங்கள் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்குள்ளே வந்திருக்கோம். இன்னொரு விஷயம், அந்த கர்ம யோகம் அப்படின்னா கடமையை செய்யன்னு பகவான் சொல்கிறாங்க. ஓகேவா? கடமையை செய்யன்னு சொல்கிறதுக்கு 6 சாப்டரா மாத்தாச்சு அப்படின்னா, அர்ஜுனனுக்கு அத்தனை சந்தேகங்கள் வருது. சரியா? அந்த கடமையை வந்து எப்படி செய்யணும்? பலனை எதிர்பார்த்து செய்யணுமா? அது முடிவில் எனக்கு இருக்கிறது வந்து எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷத்தை தருமா? ஒரு புண்ணிய பலனை தருமா? அப்படிலாம் எதிர்பார்த்து செய்யணுமா? அப்புறம் என்னுடைய நோக்கத்துக்காக என்னுடைய எதிர்கால ஒரு எந்த ஒரு விஷயமே செஞ்சோன்னு வச்சுக்க, எனக்கு அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்ப்போம்ல. ஸோ அதுக்காக செய்யணுமா? அல்லது பலனை துறந்துட்டு செய்யணுமா? எல்லாமே பகவானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே கிளாஸில் வந்து கிருஷ்ணார்ப்பணம்ங்கிற வேர்டு சொல்லிட்டே இருப்பேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எது செஞ்சோம் அப்படின்னாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். ஓகேங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதோட பலன்கள் எல்லாமே பகவானுக்கே அர்ப்பணம். அவங்களுக்கு தெரியும். நம்மளா பார்த்து கேட்டால் கூட எனக்கு ஒரு 1 crore வேணும்னு கேட்போம். ஆனால் பகவானுக்கு தெரியும் நமக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு. ஓகேங்களா? ஸோ நம்ம கேட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, நமக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை நம்ம கம்மி பண்ணிக்க கூடாது. ஸோ அவங்கள்ட்டே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவங்களால என்ன நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குதோ ப்ரிஸ்கிரைப்டு டியூட்டி, நீ இன்னைக்கு இங்கே இப்படி இருக்கியா, உனக்கு இந்த வேலையை
வேலையை நான் கொடுத்துருக்கேனா, யூ ஆர் ஏ ஹவுஸ் ஒய்ஃபா, யூ ஹாவ் டு டூ இட். ப்ரொஃபஸரா, அதை பண்ணு. உன் ஃபேமிலி இருக்கா, அதை பாரு. இதுதான். இதை விட்டுட்டு எங்கிட்ட ஓடிவான்னு பகவான் சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ கடமையை செய், பலனை எதிர்பார்க்காம நீ கடமையை செய், உனக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுப்பேன் அஷ்யூர் பண்ணுறாங்க பகவான். ஸோ இது கர்மயோகம். அப்புறம் லாஸ்ட்டில் இருக்கிற 13லேருந்து 18வது சாப்டர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஞான யோகம். ஞான யோகத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கடமையை செய்யல, எனக்கு வந்து எக்கச்சக்கமாக இந்த டியூட்டி எல்லாம் வந்து என்னை போட்டு ப்ரெஷர் பண்ணுது, என்னால் முடியல அப்படின்னு சில பேர் எஸ்கேப் ஆவாங்கல்ல. ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஞானத்தை விருத்தி பண்ணிக்கலாம். படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஏதாவது ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ அந்த நாலேஜ் கெயின் பண்ணுறது மூலமாக, அதுவும் எப்படி பகவான் சொன்ன மாதிரி சாஸ்திரிக்கில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குதோ அந்த மேற்கோள்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படி தன்னோட நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டு பகவானை அடையலாம். ஓகேவா? ஒன்று கடமையை செஞ்சு, அதுவும் பலனை எதிர்பார்க்காம கடமையை செஞ்சால் பகவான் அடையலாம். அது கர்மயோகம்ங்கிற முதல் 6 சாப்டர்ஸில் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இது சரிப்பட்டு வரலையா, நீ ஞான யோகம் போறியா, நாலேஜ் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறியா, படிக்கிறத அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற, தன்னுடைய ஞானத்தை நீ விருத்தி பண்ணிக்கிற, அந்த வழியிலையும் என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். ஓகேங்களா? இந்த 2 வழியை தவிர 3ஆவதா ஒரு வழியும் பகவான் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளஸ்ட் வே. அப்புறம் ரொம்ப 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 நம்ம எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுறது. நீ உன்னுடைய கடமையை செய்யாம இரு, நீ ஞானத்தை வளர்த்துக்காம இரு. ஆனால் எனக்கான டிவோஷனல் சர்வீஸை நீ பண்ணின அப்படின்னா, அப்போ நீ கண்டிப்பாக என்கிட்ட திரும்ப வந்துடுவ. ஓகேங்களா? டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுறது மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானை நோக்கி நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறோம். ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு ஸ்டெப் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் நம்மளை நோக்கி 2 ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க. சரியா? இப்போ ஒரு குழந்தை நடக்க வருது அப்படின்னா, நடக்க ஆரம்பிக்க புதுசில் அந்த குழந்தை வந்து ஒரு ஸ்டெப் வச்சதுனாலே அது ஒரு 10 தப்படியில் அம்மா கிட்ட வந்துடும். பட் நம்ம என்ன செய்வோம், நம்ம நிற்கிற இடத்துல நம்ம நிற்க மாட்டோம், நம்ம இன்னும் கொஞ்சம் நெருங்கி, ஏன்னா அந்த அந்த ஸ்ட்ரெச் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ ஸ்ட்ரெச் நம்ம குழந்தை நடந்துடக்கூடாதே, கால் வலிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், 2 ஸ்டெப் இன்னும் முன்னாடி நம்ம நெருங்கி வருவோம். அம்மா கிட்ட நல்லா நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை இன்னும் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க நம்ம இன்னும் கொஞ்சம் க்ளோஸராக போவோம். ஸோ அப்போ என்ன ஆகும், அந்த குழந்தைய கால் வலிக்க விடாம அந்த குழந்தையும் நடக்க விட்டு, ஓகேவா, அந்த இடத்துல 2 விஷயங்கள் அக்காம்ப்ளிஷ் ஆகுது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தையும் ஸ்டெப் எடுத்து வச்சு நடக்குது, இன்னொன்று அது அந்த விஷயத்தை கற்றுக்குது, இன்னொன்று ரொம்ப சீக்கிரமாக நம்மள நெருங்கிடுது. இதுதான் பகவான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க, அந்த பக்தி டிவோஷனல் சர்வீஸுங்கிறத பண்ணுறது மூலமாக நீ என்ன திருப்திப்படுத்தின அப்படின்னா, நான் உன்னை சீக்கிரம் என்கிட்ட கூப்பிட்டுப்பேன். ஓகேங்களா? ஏன் பகவான் கிட்ட நம்ம போகணும் அப்படின்னா, நம்ம எல்லாருமே அவங்கள்ட்டேருந்து வந்தவங்க தான். இதெல்லாம் பின்னாடி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம எல்லாருமே பகவான் கிட்டேருந்து வந்தவங்க தான். நம்ம என்ன செஞ்சிடறோம், இங்கே இருக்கிறதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் பெர்மனண்ட், இதை என்ஜாய் பண்ணிட்டு இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேஸ்ட்லேயே ஊறி போயிட்டு நம்ம இங்கேயே சிக்கிக்கிறோம். ஓகேங்களா? சிக்கிட்டு இந்த சுழல்லையே மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். பர்த் டெத் சைக்கிள் இந்த சுழல்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அது கிடையாது. நம்ம எல்லாம் விருப்பப்பட்டவங்கனால பகவான் நம்ம எல்லாரையும் விடுவிச்சு இந்த இந்த பௌதிக உலகத்துக்கு அனுப்பிவிட்டாங்க அப்படின்னா, நீ போய் என்ஜாய் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. நமக்கு இருக்கிறது கொஞ்சோண்டு சுதந்திரம். பகவான் ஃபுல்லா சுதந்திரமானவங்க. அவங்கள்ட்டேருந்து ஒரு பார்ட் நம்ம வாங்கிட்டு வந்த நம்ம என்ன செய்றோம், மறந்து போயிடுறோம். நம்ம அங்கேருந்து வந்தவங்கங்கிறத மறந்துட்டு, இங்கே ஃபுல்லா கம்ப்ளீட்டா என்ஜாய் பண்ணிக்கிட்டு, புண்ணிய காரியங்கள், பாவ காரியங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு, அதுக்கு தகுந்த மாதிரியான புண்ணிய, பாவ பலன்கள அனுபவிச்சுக்கிட்டு, நம்ப அங்க மறுபடியும் போணும். அந்த கோ பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற விஷயத்தை மறந்துடுறோம். அதை ஞாபகப்படுத்துறது எது அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ். அது பண்ண நம்ம இங்க எடுத்துட்டு இருக்கிற ஜென்மாக்கள்லாம் போதும். நம்ம இங்க வந்த விஷயமே வேற. நமக்கு இருக்கிற சின்ன சுதந்திரத்தை வச்சு நம்ம இங்க ஒரு லைஃப் என்ஜாய் பண்றதுக்காக வந்தா, நம்ம பாட்டுக்கு வேற வேற உடலை எடுத்துட்டு எடுத்துட்டு இங்கேயே பல ஜென்மங்கள் எடுத்துட்டே இருக்கிறோம். இது போதும். ஓகேங்களா? நம்ம திரும்ப பகவானுடைய திருவடி தாமரையை நோக்கி போயிடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எப்ப நமக்கு தோணும் அப்படின்னா, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது தான் தோணும். சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தனை விஷயத்தையும் சேர்த்து ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சிம்பிள் அனாலஜி. பிரெட் சாண்ட்விச் எடுத்துக்கோங்க. ஓகேவா? மேலே ஸ்லைஸ் ஆஃப் பிரெட் இருக்கு பார்த்தீங்களா? அது வந்து
ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கர்மயோகம். கீழே இருக்க ஸ்லைஸ் ஆஃப் பிரெட் இருக்கு பார்த்தீங்களா, அது பின்னாடி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஞான யோகம். நடுவில் என்ன பண்ணியிருப்போம், ஜாம் போட்டிருப்போம். ஓகேங்களா, ஸ்வீட் பார்ட்டு. ஓகேவா, அந்த ஸ்வீட் பார்ட்டு தான் என்ன அப்படின்னா பக்தி யோகம். ஸோ நமக்கு எது உடனே அட்ராக்ட் பண்ணும், அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஸ்வீட் பார்ட்டு தான் நம்மளை அட்ராக்ட் பண்ணும். இன்னும் மோர் ஓவர் இட் இஸ் வெரி ஈஸி டு அட்டைன். நம்மளுக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு செய்ய முடியும். டே டு டே லைஃப்பில் நம்ம செஞ்சுட்டு இருக்க விஷயத்தை கொஞ்சம் டிவைட் பண்ணி பண்ணோம்னா அதான் டிவோஷனல் சர்வீஸ். தனியாக எங்கே ஏதாவது போய் நம்ம இதுக்காக பண்ணணுமா, ஏதாவது ரொம்ப நம்மளை நம்ம கஷ்டப்படுத்திக்கணுமா, இல்லாத ஒன்றை கொண்டு வரணுமா, அதெல்லாம் இல்லை. நம்ம சாப்பிட்றோமா, டெய்லி சமைக்கிறோமா, டெய்லி சாப்பிட்றோமா, பால் காய்ச்சறோமா, அதை பகவான் கிட்ட பிரசாதமாக வச்சுட்டு அப்புறம் அதை எடுத்து சாப்பிட்றோம். இது ஒரு டிவோஷனல் சர்வீஸ் தான். ஓகேவா, பூ பறிக்கிறோமா, பூ பறிச்சு நம்ம தலையில வச்சுக்கிறோமா, பகவானுக்கு சாத்திட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, எங்கேயோ வாக் போகணுன்னு போகிறோமா, கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை அந்த சர்க்கம்பரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது கோவிலை பிரதட்சணை பண்ணி வர்றது, அது ஒன் கைண்ட் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னாலே பகவானுக்கு நம்ம எல்லாருமே பிடித்தவர்கள் ஆயிடுவோம். பிடித்தவர்கள் ஆனோம் அப்படின்னா தான் என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அவங்க 2 ஸ்டெப் வைக்கிறதுன்னு ஒன்று சொன்னேன்னா அது நடக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம பகவத்கீதை என்ன பண்ணிட்டோம், 3 டிவிஷன்ஸாக பிரிச்சாச்சு. ஒரு டிவிஷன் கர்மயோகம், 2வது டிவிஷன் பக்தி யோகம், 3வது டிவிஷன் ஞான யோகம். ஞாபகம் வச்சுக்கோங்க, 1 to 6, 7 to 12, 13 to 18, 3 முடிஞ்சுதா. இதில் நம்ம முதல் 6 நாளும் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா கர்மயோகம் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா, இப்படி செய், இப்படி செய்யாத, இதை செய், இதை செய்யாத, ஃபுல்லாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க கிருஷ்ணர். ஓகேவா, கிருஷ்ணர் பேசவே மாட்டாங்க. முதல் சாப்டரில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தான் சொல்லியிருப்பாங்க, கிருஷ்ணர் வாயே திறக்க மாட்டாங்க. ஒரு ஸ்லோகம் கூட கிருஷ்ணர் உவாச்ச ஸ்லோகா இருக்கவே இருக்காது. பகவத்கீதான்னு சொன்னீங்களே மாதாஜி, இன்னைக்கு கிருஷ்ணர் பேசவே இல்லையேன்னு எண்ட் ஆஃப் த கிளாஸ் கேட்பீங்க. அதுக்கு தான் இப்போவே சொல்லி வைக்கிறேன். ஸோ ஆக்சுவல் பகவத்கீதா எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா, இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா எல்லா ப்ராப்ளத்தையும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது லைஃப்பில் அவன் ஃபேஸ் பண்ணக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் அர்ஜுனன் சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்கும் சொல்யூஷனுக்கு வி ஹாவ் டு வெயிட் ஃபார் 1 more day, நாளைக்கு கிடைக்கும். சரியா, ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம் அர்ஜுன விஷாத யோகம். இதில் என்ன பண்ணுவாங்க அர்ஜுனன் அப்படின்னா புலம்பல், கவனிப்பு மற்றும் கடமையின் நெருக்கடி. புலம்பி தீப்பாங்க, கம்ப்ளீட்லி லாமெண்டிங். அப்புறம் கவனிப்பு, என்ன கவனிக்கிறாங்க அப்படின்னா தேரோட்டியா இருக்கிறது யாரு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மாட்ட அர்ஜுனன் கேட்பாங்க, 2 சேனைக்கு நடுவில் கொண்டு போய் என்னோட ரதத்தை நிறுத்து கிருஷ்ணா, நான் பார்க்கணும், சேனையோட பலத்தை நான் பார்க்கணும், எல்லாரும் எப்படி தயாராயிருக்காங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு. அதை கொண்டு போய் நடுவில் நிறுத்தின உடனே கவனிக்கிறாங்களே இரு சேனை, 2 சைடிலும் இருக்க கௌரவர்கள் சேனை, அப்புறம் தன்னுடைய பாண்டவர்கள் சேனை, தன் சைடு சேனை. அதை பார்த்த விட்டு அதை கவனிச்ச விட்டு தான் அவங்களுக்கு அந்த புலம்பல்ங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கடமை அவங்கள நெருக்குது. கடமை என்ன, அர்ஜுனனுடைய கடமை என்ன, அவரு சத்திரியன், அப்ப போர் புரியணும். அந்த போர் புரிய, இப்ப போர் புரியலாமா, புரிஞ்சா அது தப்பாயிடாதா, போர் செஞ்சேன் அப்படின்னா அது தப்பாயிடாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலிட்டதுனால புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா, ஒரு போர்க்களம் 3 பார்வைகள். இது வந்து என்ன போர்க்களம் அப்படின்னா குருக்ஷேத்திர போர்க்களம். ஓகேவா, எல்லாருக்குமே தெரியும். பகவத்கீதை வேணா இன்னைக்கு நீங்க படிக்க வந்திருக்கலாம், பட் மகாபாரதம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சைல்டுஹுட்லேருந்து நம்ம கேட்டுட்டு இருக்க கதைகள் தான். ஸோ அதில் மெயின் கேரக்டர் யாரு அப்படின்னா திருதராஷ்டிரன், அவங்களோட பையன் துரியோதனன் வருவாங்க, அப்புறம் அர்ஜுனன், பாண்டுபுத்திரன் அர்ஜுனன் வருவாங்க. ஓகேவா, திருதராஷ்டிரன் கண் தெரியாதவர், துரியோதனன் அவருடைய மகன், அர்ஜுனன் பாண்டுவோட மகன், அதாவது திருதராஷ்டனுடைய தம்பி மகன். சரியா, ஆக்சுவலா யாரு ராஜாவா இருந்தார் அப்படின்னா பாண்டு தான் ராஜாவா இருந்தார். பாண்டு இறந்து போனதுனால திருதராஷ்டனுக்கு அந்த பதவி கிடைச்சது. குழந்தைகள் இவங்க எல்லாருமே குழந்தைகளா இருந்த காரணத்தினால, பாண்டு புத்திரர்கள் அத்தனை பேர் குழந்தைகளா இருந்த காரணத்தினால ராஜ்யத்தை ஏற்று நடத்தக்கூடிய அந்த ஒரு சந்தர்ப்பம் அவங்களுக்கு அப்ப அமைய பெறல. ஆனா ஒன்ஸ் தர்மர் யுதிஷ்டர் வந்து அந்த ராஜா பதவி ஏற்கக்கூடிய அந்த காலம் வரும்போது இவருக்கு பதவி ஆசை வந்துருது. சகுனியோட தவறான வழிகாட்டுதல் காரணமா திருதராஷ்டருக்கு ஃபுல்லா கம்ப்ளீட்டா என்ன ஆயிடுது, எதிர்மறையான சிந்தனைகள் அவரோட மனசுல ஓடிட்டே இருக்குது. நம்ம தானே இப்ப ராஜா, ஸோ ராஜாவோட லீனியேஜ்ல யார் இருக்காங்களோ அவங்க தானே ராஜாவும் ஆகணும்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனுக்கு இளவரசனாக்கி துரியோதனனை அந்த அடுத்த அந்த அந்த ராஜ்யத்துல அடுத்த ராஜாவா ஆக்கணும் அப்படிங்கிறது தான் திருதராஷ்டனுடைய பெரும் கனவு. அதை நிறைவேற்றியும் பெறுறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அப்புறம் மகாபாரத யுத்தம் வருது. அப்பயும் வந்து இவங்க பாண்டவர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் போர் அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டுக்கு, சாரி, அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்கு போகவே இல்லை.
தூது போறாங்க. பாண்டவ தூதரா கிருஷ்ண பரமாத்மா போறாங்க. போயிட்டு பாதி இடம் கொடுங்க, அது 5 கிராமங்களையாவது கொடுங்க, 5 சின்ன சிறு ஊர்களை கொடுங்க, 5 வீடுகளை கொடுங்க, எவ்வளவோ கேட்குறாங்க. பட் அவங்க கேட்கறது எதுக்குமே இவங்க வந்து பதில் கொடுக்கல, எதுக்குமே வந்து ஓகே சொல்லலை. அதுவும் வேணும் அப்படிங்கிற அவ்வளவு ஆசை நிரம்பியவர்களா இவங்க 2 பேரும் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் கடைசி கட்டமா இறுதி முயற்சியா போர் பண்ணியாவது அந்த ராஜ்யத்தை திரும்ப பெறணுங்கிற எண்ணத்தோட பாண்டவர்கள் போர் புரியுறாங்க. ஓகேவா? வித் கிருஷ்ண பரமாத்மா பிளெஸிங்ஸ். ஓகேவா? அவருடைய பிளெஸிங்ஸும் இருக்கு, அவருடைய வழிகாட்டுதலும் இருக்கு. ஓகேவா? ஃபுல் அண்ட் ஃபுல்லா அந்த போர்ல பாண்டவர்கள் சைடு பரமாத்மா நிக்கிறாங்க. ஒன் மோர் திங், அவங்க வந்து ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சபதம் பண்ணதுனால ஆயுதம் எடுக்காம ஒருத்தவங்க எப்படி போர்க்களத்துல இருக்க முடியும்? தேரோட்டியா இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஓகேவா? அதனால அர்ஜுனனுக்கு தேரோட்ட செய்றாங்க. பகவான் யாரு? கிருஷ்ணர் யாரு? அவர் தான் வந்து ஹீஸ் ஒன் அண்ட் ஒன்லி. கீத மகாத்மியத்துல சொல்லியிருக்கோம், ஒரே பகவான் அவங்கதான். ஓகேவா? ஸோ அவங்க தான் அந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழித்துன்னு அத்தனை விஷயங்களும் செய்றவங்க அவங்க தான். சரியா? அத்தனையும் அழிஞ்சு போனாலும் கூட இருக்கிற நிலைச்சிருக்கக்கூடிய எட்டர்னலா இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா. அவங்களால தான் அத்தனை உலகங்களும் படைக்கப்படுது, அத்தனை ஜீவராசிகளும் படைக்கப்படுது. ஆனாலும் கூட அவங்க என்ன செய்றாங்க? அர்ஜுனனுக்கு தேரோட்டியா வரதுக்கு சம்மதிக்கிறாங்க. ஸோ நம்ம இதுலேருந்து ஒரு லெசன் கத்துக்கணும். பகவத்கீதை படிக்க வந்திருக்கீங்களா? டே 1 முடிச்சிட்டீங்களா? எண்ட் ஆஃப் த டே என்ன லெசன் நம்ம படிச்சோம் அப்படின்னா, எப்படிப்பட்ட வேலை கூட இதுல தாழ்ந்தது கிடையாது. ஓகேவா? ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இவங்களுடைய குணங்கள் பத்தி சொல்லுவோம். திருதராஷ்டிரன் இதுல இந்த குணம் அப்படிங்கிறது என்ன 3 வகைப்படும். ஒண்ணு இந்த தமஸ், அப்புறம் ரஜஸ், அப்புறம் சத்துவம். சத்துவ குணம்னு சொல்லுவோம், ரஜோ குணம்னு சொல்லுவோம், தமோ குணம்னு சொல்லுவோம். சத்துவம் அப்படின்னா நன்மை, மோட் ஆஃப் குட்னஸ். ஓகேவா? ரஜோ அப்படிங்கிறது ஆசை, அதாவது தீவிரமான ஒரு பேராசை வச்சிருக்கவங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் தான் வந்து இந்த ரஜோகுணவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இது வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அறியாமை குணம். தாமச குணம் அப்படிங்கிறது அறியாமை குணம். எதுவுமே உங்களுக்கு தெரியாது, எப்பவுமே இருட்டுல இருப்பாங்க, இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாட்டமும் இருக்காது. ஆனா அதெல்லாம் தனக்கு தன்னால அடைய பெறணும் அப்படிங்கிற ஆசை மட்டும் அவங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த தாமச குணம் இருக்கிறதுனால இவருக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவலை அதிகமா இருக்கு, அப்புறம் பற்றுதல் இருக்கு. பற்றுதல் அதிகமா இருந்தாலே அது அறியாமைன்னு தான் அர்த்தம். ஓகேவா? இப்ப இப்ப என்னோட மொபைல் இருக்கு, என்னோட டெஸ்க்டாப் இருக்கு, எனக்கு இது யாரும் தொடக்கூடாது, இது அப்படியே நான் வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நாளைக்கு? டில் நான் இருக்கிற வரைக்கும், இல்லாட்டி டெஸ்க்டாப் இருக்கிற வரைக்கும். சரியா? ஸோ இது இது தெரியாம நம்ம என்ன பண்றோம்? இது மேல பற்றுதல், யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு, இது என்னது? இது எனக்கு, நான் தான் வச்சுப்பேன் அப்படின்னா, அது எல்லாத்துக்குமே என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு காலம்னு ஒரு காலக்கெடுன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு என்ன சொல்லுவாங்க அத வந்து எக்ஸ்பைரி டேட்டுன்னு சொல்லுவோமா, அந்த எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒண்ணு இருக்குங்கிறதே தெரியாம, அது மேல நம்ம தீவிரமா பற்று வச்சிருந்தோம்னா, அதுதான் என்ன? அறியாமை குணம். ஓகேவா? அப்ப இந்த இடத்துல திருதராஷ்டிரனுக்கு வந்து யார் மேல பற்றுதல் இருக்கு அப்படின்னா, தன்னுடைய பிள்ளைகள் 100 பேர் துரியோதனாதிகள், அந்த 100 பேர் மேலேயும் பற்று இருக்கு. அப்புறம் ராஜாங்க பற்று வேற இருக்கு. ராஜ்யத்து மேல அவ்வளோ ஒரு ஆசை வச்சிருக்கிறாரு. அதனால அவருக்கு கவலை வருது. இந்த ராஜ்யத்தை நம்ம காப்பாத்திக்க முடியுமா? நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாரும் போர் செய்ய போனாங்களே, அவங்க இந்த ராஜ்யத்தை காப்பாத்தி நம்ம சைடே வச்சுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கவலை தோய்ந்த முகத்தோட திருதராஷ்டிரன் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவருடைய மகன் துரியோதனன், இவருடைய குணம் என்ன அப்படின்னா ரஜஸ் குணம். அதாவது அவ்வளோ ஒரு எல்லாத்துக்கு மேலேயும் தீவிர ஆசை, எதையும் அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அதிகமான ஒரு பேராசை உடையவனா. அந்த பேராசை அவனை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழிவில் தான் கொண்டு போய் தள்ளும். ஸோ பயம் மறைக்கப்பட்ட ஆணவம், அதாவது ஆக்சுவலாக மனசுக்குள்ள பயம் இருக்கும். ஏன் அப்படின்னா, சேனை ஜாஸ்தி வச்சிருந்தாலும் கூட கிருஷ்ணர் அவங்களுக்கு சைட்ல தனக்கு ஆப்போசிட்டா கிருஷ்ணர் இருக்காரே. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்துல வந்து பாதகமான ஒரு அவுட்புட் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஆனா அந்த பயத்தை மறைச்சிட்டு அவங்க என்ன செய்வாங்க? அப்படி தன்னுடைய ஆணவத்தை, வீரத்தை காட்டிப்பாங்க. ஓகேவா? போயிட்டு அவ்வளோ பெட்டியும் ஷவுட் பண்ணுவாங்க. பீஷ்மர்ட்ட, துரோணாச்சாரியர்லாம் போய் அவ்வளோ லவுடா கத்தி பேசுவாங்க. நம்ம சைடு சேனை நீங்க தான், சேனாதிபதிகள் அவங்க தான். ஸோ நீங்க தான் வந்து நல்லபடியா எதிர்கொண்டு செலுத்தி ஆப்போசிட் பார்ட்டியில இருக்கவங்க எல்லாரையும் தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போயிட்டு கத்திட்டு கத்திட்டு துரியோதனன் தான் என்ன செய்வாங்க அப்படின்னா, தன்னுடைய பயத்தை மறைச்சிட்டு பேசுவாங்க. ஸோ இவனுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசை. அர்ஜுனன் 3வது யாரு அப்படின்னா அர்ஜுனன். இவன் வந்து நன்மை, மோட் ஆஃப் குட்னஸ்.
ஏன்னா எல்லார் மேலேயும் வந்து ஒரு தயை, இரக்கம், அந்த கிருபைன்னு போட்டிருக்கு பாருங்க. இது என்ன, எல்லார் மேலேயும் ஒரு தயை கூர்ந்தவனா இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேரை கொண்டு வந்து நடுவில் நிறுத்த சொல்றாங்களா, அப்ப என்ன ஆகுது, ஒரு சைடு தன்னுடைய சேனை, இன்னொரு சைடு பாண்டவர்களோட கௌரவர்கள் சேனையை பார்த்த உடனே அதுல நிக்கிறவங்க துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், அஸ்வத்தாமன், கர்ணன், இந்த மாதிரி தனக்கு எல்லாரும் தெரிந்த முகங்கள், தன்னுடைய ஆச்சாரியார்கள், தாத்தா, அப்புறம் தன்னுடைய பெரியப்பா பிள்ளைகள், தன்னுடைய எல்லாருமே எப்படி இருக்குன்னா உறவினர்கள், ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் அந்த சைடில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்த உடனே இரக்கம் மேலிட்டுடுது. நான் இவங்க கொல்றதுக்காக நான் இங்கே வந்தேன். ஓகேங்களா? அந்த இரக்கத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மேலெல்லாம் அந்த ஒரு தயை இருக்கிறதுனால, அந்த ஒரு கருணை இருக்கிறதுனால, அதனால அந்த இரக்கம் மேலிடுது. அதனால நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லுவாங்க அர்ஜுனன். ஓகேவா? இதை தான் வந்து பகவான் என்ன செய்வாங்க, இவனுடைய எண்ணம் எந்த அளவுக்கு தவறா இருக்கு அப்படிங்கிறத புரிய வச்சு அவனை போர் போர் செய்யறதுக்கு அவனை தயார்படுத்துறது தான் அந்த பகவத்கீதையே. சரிங்களா? ஸோ இப்போ இந்த உங்களுக்கு இந்த 3 பார்வைகள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகா மட்டும்தான் திருதராஷ்டிரர் பேசுவார். மொத்தம் இதில் வந்து எத்தனை ஸ்லோகா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோல் பகவத்கீதாவில் 700 ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் இந்த ஒரு ஸ்லோகம் தான் வந்து திருதராஷ்டிர உவாச்சன்னு வரும். அது ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயி உற்சவக மாமகா பாண்டவச்சைவ கிம குர்வத்த சஞ்சய. சஞ்சயன் கிட்ட கேட்கிறாரு, மொழிபெயர்ப்பு கீழே போட்டிருக்கு. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிற என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே. அதாவது புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரம். குருக்ஷேத்திரம் எப்படி அப்படின்னா தர்மக்ஷேத்திரம் போட்டிருக்கோம். தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. குருக்ஷேத்திரத்துக்கு பேரே என்ன அப்படின்னா புண்ணிய ஸ்தலம். ஏன் இது புண்ணிய ஸ்தலம் அப்படின்னா, தேவர்கள், இந்திராதி தேவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே தன்னுடைய சூரிய உதய காலத்திலையும் சூரிய அஸ்தமன காலத்திலையும் அவங்களோட வேள்வி சடங்குகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுறதுக்காக இங்கே வருவாங்களாம். யாத்திரையா வந்து இங்கே அந்த ஸ்தலத்துல தான் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு திரும்ப போவாங்களாம். ஸோ அப்புறம் மிகப்பெரிய வேள்விகள், யாகங்கள் இதெல்லாம் நடந்த இடம் அது. ஸோ அதனால அதை என்னன்னு சொல்றோம், புண்ணிய பூமின்னு சொல்றோம். அந்த புண்ணிய பூமியில வந்து போர் புரிய விருப்பம் கொண்டு யார் யார் இருக்கிறான்னு பாருங்க. என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் இருக்கிறார்கள். அது பிரிச்சு சொல்றாங்க பாருங்க எப்படி. ஒன்று கூடிய ஏன்னா 2 பேருமே எனக்கு குரு வம்சம் தான். ஓகேவா? அதாவது கசின் தானே, இவங்களும் கசின்ஸ் தானே. அதை அப்படி பிரிச்சு எப்படி சொல்றாங்க, ஒன்று கூடிய என் மகன்களும், துரியோதனாதிகளை தன்னுடைய மகன்கள்னு சொல்றாரு. தன்னுடைய தம்பியின் மகன்களை வந்து பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு அவருடைய மனப்பாங்க பாருங்க அந்த இடத்துல, எப்படி அவங்க பிரிக்கிறாங்கன்னு அந்த இடத்துல. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறியாமை. அதுவும் தீவிர பற்று யார் மேல, தன்னுடைய மகன்கள் மேல அவருக்கு பற்று ஜாஸ்தி இருக்கிறதுனால அவரோட வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தை வருது. சஞ்சயன்ட்ட ஏன் கேட்குறாங்க மெத்தாஜி அப்படின்னு அடுத்த கேள்வி வரும். சஞ்சயன் வந்து அவருக்கு வந்து பர்சனல் அசிஸ்டன்ட், அந்தரங்க காரியதர்சின்னு சொல்லுவோம்ல அவங்க. ஓகேவா? இவருக்கு என்ன ஹெல்ப்னாலும் அதை இவர் பண்ணுவார். ஸோ இப்போ இந்த இடத்துல போர் புரிய வேண்டிய சூழ்நிலையில திருதராஷ்டிரர் இல்லை. போர் புரியக்கூடிய சூழ்நிலையில திருதராஷ்டிரர் இல்லை. ஏன்னா அவர் வந்து இயல்பிலேயே கண்கள் அந்த பார்வை தெரியாத நிலையில அவர் பிறந்தாரு. ஸோ இவர் வந்து மிகச்சிறந்த வீரர், மிகச்சிறந்த பலசாலி. ஆனாலும் கூட இவருக்கு என்ன அந்த எபிலிட்டி இல்லாததுனால இவர் அரண்மனையில் இருக்கிறாரு. அவருக்கான ஆசை, போர்க்களத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை காரணமாக தன்னுடைய அந்தரங்க காரியதரிசியான சஞ்சயன்ட்ட கேட்குறாரு. சஞ்சயனுக்கு எப்படி மத்தாஜி அரண்மனையில் உட்காந்துட்டு இங்கே நடக்கிற விஷயங்கள் தெரியும்? எங்கேயோ நடக்கிற ஏதாவது சில விஷயங்களை வந்து நம்ம இங்கே வீட்டில் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணும்போது நம்ம பார்க்குறோம். ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது பார்க்குறோம். ஃபிஃபா வேர்ல்டு கப், ஃபுட்பால் வேர்ல்டு கப் நடந்தது வீட்டில் உட்காந்து பார்த்தோம். எங்கேயோ நடந்தது நம்ம அங்கேயா போனோம் வேர்ல்டு கப் பார்க்குறதுக்கு, இங்கே வீட்டிலேருந்தே பார்க்குறோம். அதே மாதிரியே என்ன இருக்கு, இவருக்கு ஒரு ஞான திருஷ்டி இருக்கு, திவ்ய திருஷ்டி இருக்குது சஞ்சயனுக்கு. வியாச பிரசாதன்னு சொல்லுவார், கடைசியா 18th சாப்டர்ல சொல்லுவாரு. வியாசருடைய கருணையின் காரணமா எனக்கு இந்த மாதிரி ஒரு கண் கிடைச்சது, ஞான திருஷ்டி, திவ்ய திருஷ்டி எப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அது கிடைச்சதுனால என்ன பல விஷயங்களை அவர் இந்த த்ரூ அவுட் த பகவத்கீதா நிறைய விஷயங்களை அவரால் பார்க்க முடிஞ்சது. ஓகேவா? ஸோ இவர் அரண்மனையில் திருதராஷ்டனுக்கு பக்கத்திலே உட்காந்துட்டு சஞ்சயன் வந்து அங்கே நடக்கிறத இங்கே பார்த்து சொல்லுவார். டெலிகாஸ்ட் பண்ணுறவரா இவர் தான் இருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இவருக்கு கிடைச்ச அந்த கண் வந்து ஞான திருஷ்டி.
திவ்ய திருஷ்டி அது வியாசருடைய கருணையின் காரணமா சஞ்சயனுக்கு கிடைச்சது. அதனால சஞ்சயனை பார்த்து அவர் கேட்கிறாரு, இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறவருக்கு அங்க நடக்கிற விஷயம் எப்படி தெரியும்னா இந்த காரணத்தினாலதான் தெரியும். அடுத்தது களம் தர்மக்ஷேத்திர வெர்சஸ் குருக்ஷேத்ரா. தர்மக்ஷேத்திரங்கிறது என்ன அப்படின்னா புனித தலம், சத்துவகுணம் உடையவர்களுக்கு நேர்மறையான தாக்கத்தை கொடுக்க வல்லது, ஆனால் புனிதமற்றவர்களுக்கு கவலையை உருவாக்குகிறது. இந்த இடத்துல எப்படி இருக்குன்னா ஒரு தூய பால் ஒரு சொம்பையில இருக்கு பாருங்க, இதுல லெமனை போட்டுடுறாங்க. அப்ப என்ன ஆகுது அந்த தர்மக்ஷேத்திரத்துல இந்த இந்த பால் தூயமா இருக்க பால் வந்து என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பால் பிரேக் ஆயிடும், உடைஞ்சு போயிடும். உடைஞ்சு போய் தண்ணி தனியாகவும் அந்த பனீர் அது தனியாகவும் வந்துடும். ஓகேவா? இந்த பிரிவினைவாதத்தை எது உருவாக்குது அப்படின்னா அதை போடக்கூடிய லெமன் ஜூஸ். இப்ப இந்த லெமன் ஜூஸ் மாதிரி சொன்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரர் சொல்றான், என்னுடைய மகன்களும் பாண்டுவின் புத்திரர்களும் அப்படின்னு ரெண்டா பிரிச்சாரா. அப்ப அந்த இடத்துல என்ன வந்துருது அப்படின்னா தர்மத்தையும் அதர்மத்தையும் ரெண்டா பிரிச்சாரு. புனித தலம் சத்துவகுணமுடையவர்களுக்கு நேர்மறையான தாக்கம். நேர்மறையான தாக்கம் அப்படின்னா ஒரு குட் பாசிட்டிவ் அவுட்புட், பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். யாருக்கு? சத்துவகுணம். சத்துவகுணம் இப்ப யாரு? நம்ம இப்பதான் பார்த்தோம் பாண்டவர்கள். அர்ஜுனனுக்கு பார்த்தோம், அர்ஜுனுடன் பிறந்தவர் அத்தனை பேரும் நேர்மையான எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க, சத்துவகுணம் உள்ள நல்லோர்கள். ஓகேவா? சோ அந்த தர்மக்ஷேத்திரம் நடக்கிறது எதுவா இருந்தாலும் அப்ப அவுட்புட் பாசிட்டிவா யாருக்கு வரும் அப்படின்னா அது நிச்சயமா பாண்டவர்களுக்கு வரும். ஆனால் புனிதமற்றவர்களுக்கு, புனிதமற்றவர் அப்படின்னா யாரு அப்படின்னா நேர்மையற்றவர்கள். ஓகேவா? அப்ப நேர்மையற்றவர்கள், அதர்மம் செய்பவர்கள், அவங்களுக்கு அது என்ன பண்ணிடுது? கவலையை உருவாக்குது. இப்ப கவலை யாருக்கு இருந்தது? தமோ ராஜச குணம் உள்ள துரியோதனனுக்கு இருந்தது, திருதராஷ்டிரனுக்கு இருந்தது. ஒரு துளி எலுமிச்சை சாறு பாலை உடைப்பது போல திருதராஷ்டிரனின் பிரிவினை மனப்பான்மை குரு வம்சத்தை உடைக்கிறது. சோ அவருடைய எண்ணம், அந்த எண்ணம் எப்படி பிரதிபலிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்மம் அதர்மம்னு ரெண்டா பிரியுது. ஒரு பால்ல ஒரு சொட்டு எலுமிச்சம்பழத்தை போடுறது மூலமா அந்த பால் தண்ணி தனியாகவும் அந்த பனீர் தனியாகவும் கலக்கிற மாதிரி பிரியிற மாதிரி திருதராஷ்டிரனுடைய எண்ணம் வந்து சத்துவகுணமுடையவர்கள், அதாவது புனிதமுடையவர்கள், புனிதமற்றவர்கள், தர்மவாதிகள் அதர்மவாதிகள்னு ரெண்டா பிரியுது. ஓகேவா? குருட மன்னனின் கவலை. கிம் அக்கூர்வத மாமகா என் மகன்கள். அவர் தனது மகன்களை பாண்டுவின் மகன்களிடமிருந்து வெளிப்படையாக பிரிக்கிறார். அவர் வாயிலேருந்தே வர வார்த்தை தான். ஓகேங்களா? சோ மாமகா அப்படின்னா என்னுடைய மகன்கள், அதாவது நம் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லாம அவர் என்ன சொல்லிடுறாரு? தனது மகன்களை பாண்டுவின் மகன்கள் அப்படின்னு ரெண்டுத்தையும் பிரிச்சிடுறாரு. பயம். குருக்ஷேத்திரத்தின் புனித தாக்கம் தர்மம் மிக்க பாண்டவர்களுக்கு சாதகமாக இருக்குமோ என்று கவலைப்படுகிறார். அவருக்கு அப்ப தெரியாமையா இருக்கு பாண்டவர்கள் அத்தனை பேரும் தர்மவாதிகள், நேர்மையானவர்கள். ஓகேவா? தான் தான் என்ன பண்றோம்? அதர்ம வழியில, சரியா, நேர்மையற்ற வழியில நம்ம அந்த ராஜ்யத்தை ஆண்டுட்டு இருக்கோம். அந்த ராஜ்யத்தை தன்னுடைய பிள்ளைக்கும் கொடுக்கணும்னு நம்ம தான் இருக்கிறோங்கிறது அவருக்கு மனப்பூர்வமா தெரியுது. அதனால அவருக்கு அந்த பயம் வந்துருச்சு. குருக்ஷேத்திரம் வந்து ஒரு புனித இடம், தர்மக்ஷேத்திரம். அந்த தர்மக்ஷேத்திரத்துல நிச்சயமா புனிதமானவர்களுக்கு, நேர்மையானவர்களுக்கு சாதகமான பலன் தான் அமையும். புனிதமற்றவர்களுக்கு, நேர்மையற்றவர்களுக்கு பாதகமாக தான் இருக்கும்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த பயத்தின் காரணமாக தான் பாண்டவர்களுக்கு சாதகம் வந்துருமோ அப்படின்னு ஒரு கவலை வந்துருச்சு. செயலின்மை. எது சரி எது தவறு என்று தெரிந்திருந்தும் பற்றுதலால் செயலிழந்த ஒரு அரசன். இவனுக்கு என்ன அதிகமா இருக்கு? பற்றுதல் ஜாஸ்தி இருக்கு. தன்னுடைய மகன்தான் ராஜாவாகணும், இந்த இவ்வளவு பெரிய பேரரசா ஆளக்கூடிய ஒரு தகுதி வந்து தன்னுடைய மகனுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வச்சுட்டு இருந்ததுனால, இல்ல வயதுல மூத்தது யாரு, அப்புறம் வரவேண்டிய அந்த அந்த ராஜ்யம் யாருக்கு போய் சேரணும் அப்படின்னா அது பாண்டுவுக்கு அப்புறம் பாண்டுவோட புத்திரனுக்கு தான் போகணும் அப்படின்னு அந்த அந்த எது தவறு எது சரின்னு தெரிஞ்சிருந்தா கூட தன்னுடைய பையன் அப்புறம் எப்பவுமே அவங்களுக்கு கீழே தானே இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு ராஜாவுக்கு கீழே தானே இருப்பாங்க. இளவரசு பட்டம் கூட கொள்ள முடியாது. அடுத்தது அந்த தர்மனுக்கு பிறந்த குழந்தைக்கு தான் வந்து அடுத்தது. அப்ப தான் மாதிரியே தன்னோட பையன் துரியோதனனும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. துரியோதனனுக்கு பிறகும் இந்த ராஜ்யம் தன்னுடைய சந்ததியினருக்கு கிடைக்காது அப்படின்னு அந்த பற்றுதல் ஜாஸ்தி வச்ச காரணத்தினால இது தவறா இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த வழியில அவர் இறங்கி இருக்கிறாரு. சோ அந்த பற்றுதலால் செயலிழந்த ஒரு அரசனா அவர் இருக்கிறாரு. சோ இதுதான் அவரோட பயத்துக்கான காரணம். நம்ம அவரை பத்தி இப்ப டீட்டெயிலா அனலைஸ் பண்ணியாச்சு. அடுத்து துரியோதனன். பயம் மறைக்கப்பட்ட ஆணவம்.
அவமதிப்பு துரோணரின் தவறை சுட்டிக்காட்டுவது ஆசிரியர் முட்டாள் என்பதை குறிக்கிறது. இதுல போய் துரோணாச்சாரியர்கிட்ட போய் கத்துவான். என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, அவருடைய தவறை சுட்டிக்காட்டுற மாதிரி சொல்லி அவரை முட்டாள்னு வேற சொல்லுவார். ஏன் அப்படின்னா, திருஷ்டத்யும்னன், இது ஒரு குட்டி கதை இருக்கும். திருஷ்டத்யும்னன் யாரு அப்படின்னா, துருபத மகாராஜாவோட பையன். ஓகே, திரௌபதி இருக்காங்கல்ல, திரௌபதியோட அப்பா தான் துருபதன். துருபதன் வந்து துரோணாச்சாரியருக்கு அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தாங்க வம்சம். அதுக்கப்புறம் அவங்க 2 பேருக்கும் நடுவுல கொஞ்சம் முரண்பாடு வந்ததுனால பிரிஞ்சிடுறாங்க. அந்த துரோணாச்சாரியரை அழிச்சிடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக வேள்வி செஞ்சு அந்த வேள்வி மூலமா திருஷ்டத்யும்னன் அப்படிங்கிற அந்த மகனை அவங்க பெறுறாங்க. ஓகேவா? ஸோ திருஷ்டத்யும்னனோட அந்த பெர்த் காஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரோணாச்சாரியர் அழிக்கிறது. இந்த விஷயம் யாருக்கு தெரியும் அப்படின்னா, துரோணருக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் கூட அவர் திருஷ்டத்யும்னனுக்கு போர்க்கலையை சொல்லி கொடுப்பாரு. உங்களுக்கு புரியுதா? ஸோ துரோணருடைய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை அழிக்கிறதுக்காக பிறந்தவன் தான் அவன் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் கூட அவனுக்கு போர்க்கலையை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த என்ன சொல்றது, அந்த சர்க்கம்ஸ்டான்ஸ் சூழ்நிலை அமையும் போது ஓகேன்னு சொல்லி, ஏன்னா ஒரு ஆசிரியர் ஆசிரியர் வந்து எல்லாருக்கும் காமனாக தான் இருக்கணும், எல்லாருக்கும் ஈக்குவல் ஜஸ்டிஸ் தான் கொடுக்கணுங்கிறதுனால அவனுக்கும் தன்னுடைய போர்க்கலை தனக்கு தெரிஞ்ச அத்தனை கலைகளையும் சொல்லி கொடுப்பாரு. அது வந்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அந்த அதை சுட்டிக்காட்டி ஆசிரியர் முட்டாள் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இதோ பாத்தீங்களா, இப்ப நீங்க இங்க இருக்கிறீங்க சேனாதிபதியா, ஆப்போசிட் பார்ட்டியில இருக்கிற இடத்துல சேனாதிபதியா யார் நிக்கிறான் அப்படின்னா, உங்ககிட்ட போர் தொழில் கத்துக்கிட்ட திருஷ்டத்யும்னன் தான் நிக்கிறாங்க. அந்த திருஷ்டத்யும்னனோட பிறப்பு காரணம் என்ன அப்படின்னா, உங்களை அழிக்கிறது தான். அப்ப இதுல இருந்தே அவருடைய செயல் வந்து முட்டாள்தனமானது அப்படிங்கிறது தெரியுதுன்னு சுட்டிக்காட்டி பேசுறாங்க. முரண், அவர் தனது நம்பிக்கை அதிகரிக்க சிறந்த வீரர்களை பட்டியலிடுகிறார். உடனே அவர் என்ன செய்யறாரு, ஓகே இந்த மாதிரி இப்படி கத்துறவங்களெல்லாம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? நம்ம என்ன செய்ய முடியும், ஃபுல்லாக ஆங்ஷியஸாக அவங்க கத்திட்டு இருக்கவங்கள்ட்ட நம்ம எவ்வளோ நீங்கள் சொன்னீங்கன்னாலும் அவங்களால வந்து அதை புரிஞ்சுக்க முடியாது. நம்ம டே டு டே லைஃப்லேயே நம்ம பார்க்குறோம். ஃபுல்லாக அவங்க எக்ஸாஸ்ட் ஆகிற வரைக்கும் கத்திட்டே தான் இருப்பாங்க. அந்த நேரத்தில் துரோணர் சொல்கிறாரு, இங்கே பாரு, அவங்க சைடில் மட்டும் இல்லை, நம்ம சைட்லேயும் அத்தனை படை வீரர்கள் அவ்வளோ பேரும் மிகச்சிறந்த பலசாலிகள் மகானுபாவர்கள்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பட்டியலிடுகிறார். ஆனால் அவரது அதிகப்படியான பேச்சு உள்பயத்தை வெளிப்படுத்துகிறது. அவ்வளோலாம் சொன்னாலும் கூட துரோணருக்கும் தெரியும் என்ன, அவ்வளோ சிறந்த வில்லாளியான அர்ஜுனன் ஆப்போசிட் சைடில் இருக்கிறான், சிறந்த கதை அந்த யுத்தம் பயின்ற பீமன் ஆப்போசிட் சைடில் இருக்கிறான், எல்லாருக்கும் சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அந்த பக்கம் இருக்கிறாரு. ஸோ அந்த பயம் இருக்கு. அடுத்தது விளைவு, அவர் ராஜதந்திரத்திற்கு முயற்சிக்கிறார், ஆனால் இறுதியில் தனது சொந்த தளபதியை புண்படுத்துகிறார். இத்தனை விஷயங்கள் இருந்து இப்ப வந்து துரோணரை வந்து ரொம்ப திட்டிட்டனாலும் அப்புறம் துரோணருக்கு என்ன ஆயிடும், அந்த ஒரு செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் போயிடும். அப்படிங்கறதுனால கொஞ்சம் சமாளிக்கிறாங்க. ஓகே, இருந்தாலும் நீங்க எல்லாமும் பலசாலிகள் தான். நீங்க சொன்ன மாதிரி கர்ணன் இருக்கிறாங்க, அஸ்வத்தாமன் இருக்கிறாங்க, பீஷ்மர் இருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து நம்ம சைடை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அந்த மாதிரி கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி துரியோதனன் வந்து தன்னுடைய பயத்தை மறைச்சிக்கிட்டு அந்த ஆணவமான பேச்சை கண்டினியூ பண்றாங்க. ஓகேவா? இப்போ 1.15 அண்ட் 16 ரெண்டையும் சேர்த்து பார்த்துருவோம். பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சய பௌண்ட்ரம் தத்மு மகாசங்கம் பீமகர்மா விருகோதரः அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரः நகுலசக தேவச்ச சுகோஷமணி புஷ்பகௌ. இது ஃபுல்லா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்கள் அத்தனை பேரு பிளஸ் பகவான் கிருஷ்ணர் அவங்க கையில வச்சிருந்த சங்குகள், அதோட பேர் இருக்குது இந்த 2 ஸ்லோகாலையும். பகவான் கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம் என்னும் தனது சங்கை முழங்கினார். அர்ஜுனன் தேவதத்தம் என்னும் சங்கையும், பெருந்தேனிக்காரனும் வீரதீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்ட்ரம் என்னும் அச்சமூட்டும் சங்கையும் முழங்கினர். குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டிரர் அனந்த விஜயம் என்னும் சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் என்னும் சங்குகளையும் முழங்கினர். ஓகேவா? ஸோ 6 பேர் வச்சிருந்த சங்குகள் என்னென்ன, அவங்க எப்படி அதை எடுத்து முழங்கினாங்க, அதுதான் இந்த 2 ஸ்லோகாலையும் சொல்லப்பட்டிருக்குது. அனைத்து பாண்டவர்களும் சங்குகளை ஊதினர் மற்றும் எல்லா வாத்தியங்களும் அதிர்ந்து முழங்கியது. சங்கநாதம் ஒரு இடத்துல ஒழிச்சிருச்சு அப்படின்னாலே அவங்க எல்லாம் தே ஆர் ரெடி டு டூ, அந்த அந்த வார்ஃபீல்டில் அவங்க போர் புரியறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்புறம் தன்னுடைய அந்த காலாட்படை வீரர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக மோட்டிவேட் பண்ணுறதுக்காக என்ன செய்வாங்க,
அந்த சங்க நாதத்தை எழுப்புவாங்க. எழுப்பின உடனே அவங்களுக்கு வந்து அந்த சோர்வெல்லாம் களைப்பெல்லாம் நீங்கி போய் எல்லாரும் வந்து தன்னைத்தானே அவங்க என்ன ஆயிப்பாங்க அப்படின்னா சந்தோஷம் அடைஞ்சுப்பாங்க. அடுத்தது ரொம்ப வீர தீரமா சாகசத்தோட அவங்க போர் புரிய ஆரம்பிப்பாங்கங்கிறதுக்காக எல்லாரும் சங்கு எடுத்து ஊதுவாங்க. ஸோ இதில் கிருஷ்ணருடைய சங்கு பாஞ்சஜன்யம், அர்ஜுனன் தேவதத்தம், யுதிஷ்டர் அனந்த விஜயம், பீமன் பவுண்ட்ரம், நகுலன் சுகோஷம், சகாதேவன் மணிபுஷ்பகம். திருதராஷ்டிரனின் மகன்களின் இதயங்கள் நொறுங்கின. இந்த சங்கநாதங்கள் அத்தனையும் கேட்ட உடனேயே துரியோதனாதிகள் 100 பேர் இருந்தாங்களா, அத்தனை பேருடைய இதயங்களும் நொறுங்கி போச்சு. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. ஸோ அவங்களுக்கு என்ன ஆச்சு, இதயம் அந்த ஒரு என்ன சொல்றது, பயம் வந்த காரணத்தினால இதயம் நொறுங்கி போன மாதிரி அவங்க எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. அதுவே எப்படி ஒரு நெகட்டிவா ஒரு சைன் காட்டுது பாருங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இந்த சவுண்டை கேட்ட உடனே பயம் வரக்கூடாது. ஆனால் இவங்களுக்கு பயம் வருது அப்படின்னாலே என்ன ஆகுது, அவங்க தோத்து போக போகிறாங்கங்கிற சைனை காட்டுது. 1.19 சகோஷோ தாதராஷ்டிராணாம் ஹிருதயா நிவேத அரயத் நபஷ பிருத்திவீம் சைவ துமுலோ அபியனுநாதயன். இந்த வெவ்வேறு சங்குகளின் ஒளி சலசலப்பாக மாறியது. இதனால் வானத்திலும் பூமியிலும் அதிர்வுற்றது. இது திருதராஷ்டிராவின் மகன்களின் இதயங்களை தொட்டது. இந்த 6 பேரும் அந்த வாசிச்ச அந்த சங்க நாதத்தை கேட்டோன்னே துரியோதனாதிகள் 100 பேருக்கும் பயம்ங்கிறது வந்தது. இவங்க சங்கு ஊதின உடனேயே இந்த சைடு இருக்கக்கூடிய அத்தனை காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை வீரர்கள் அத்தனை பேரும், தேர்ப்படை, எல்லா படை வீரர்களும் தங்க கிட்ட இருந்த சங்குகளை ஊதுவாங்க, பேரிகைகளை முழுங்குவாங்க, முரசுகளை கொட்டுவாங்க. இந்த சத்தம் எப்படி இருந்தது, வானை பிளக்கிற அளவுக்கு இருந்தது. ஸோ வானம் பூமியும் அதிர் உற்றது பாண்டவர்கள் சைட்ல இருந்து. அதை கேட்ட உடனே அந்த துரியோதனாதிகள் 100 பேரோட மனசும் நொறுங்கி போச்சு பயத்தின் காரணமா. கர்ஜனை வெர்சஸ் நொறுக்குதல். கௌரவர்கள் சைடும் என்ன பண்ணாங்க, அவங்க இப்ப இந்த இடத்துல என்னாச்சு, போய் கத்துறாங்கல்ல, துரியோதனன் போயிட்டு துரோணாச்சாரியார்கிட்ட கத்தனோன்னு துரோணாச்சாரியார் வந்து இந்த நம்மள்ட்ட இருக்கிற இவ்வளோ மகானுபாவர்கள்லாம் இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட சாரி மகாபாகாசன் சொல்லுவாங்க. மகாபாகாஸ்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறந்த பலசாலிகள்னு அர்த்தம். இவ்வளோ பலசாலிகள் நம்ம வச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நேமெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அப்பயும் கண்ட்ரோல் பண்ண முடியாம துரியோதனன் மறுபடியும் திட்டி திட்டி பேசிட்டு இருக்கவும் பீஷ்மர் வந்து இதுக்கு பதிலே சொல்ல முடியாதுன்னு செயல்ல காமிச்சிருவாரு, சங்க எடுத்து ஊதுவாரு. ஓகேவா? ஸோ ஏன்னா நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து ஒரு நேர்மைக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தர்மவான்கள். துரோணாச்சாரியார் தர்மவான், பீஷ்மர் தர்மவான். ஆனாலும் கூட அவங்க எல்லாம் ஏன் வந்து பாண்டவர்கள் சைடு வராம இங்கே நிக்கிறாங்க. தனக்கு ராஜா, இப்போதைக்கு ராஜ்யத்துல ஆண்டுட்டு இருக்கிற ராஜா யாரு, திருதராஷ்டிரர். அவருக்கு கீழே வேலை பார்க்குற நம்ம எல்லாருமே அவர் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்கணும் அப்படின்னு அந்த தர்மத்தை அவங்க காத்து நிக்கிறாங்க. ஸோ அதர்மம்னு தெரிஞ்சும் கூட அவங்க வந்து ஆப்போசிட் பார்ட்டி, பாண்டவர்களுக்கு அப்போசிட்டா நிக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க எடுத்துட்டு இருக்கிற அந்த என்ன சொல்றது, அந்த வேடம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஜஸ்டிஸ் பண்ணணும்னு அவங்க நிற்கிறாங்க. ஸோ இவங்க துரியோதனன் அவ்வளோ கத்தவும் பீஷ்மர் என்ன பண்றாரு, தன்னுடைய சங்கத்தை எடுத்து ஊதுறாங்க. அந்த சங்கம் ஊதின உடனேயே அங்க இருக்கக்கூடிய அத்தனை காலாட்படை வீரர்களும் அவங்களோட பேரிகைகள், முரசுகள் எல்லாத்தையும் கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி இருக்குதான், பெரிய சத்தம் அப்படிதான் கேக்குதான். அந்த முரசுகள், கொம்புகள் ஊதுற சத்தம்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, விளைவு எப்படின்னா வெறும் சத்தம் மட்டும்தான். கௌரவர்கள் சைட்லேருந்து சத்தம் மட்டும்தான் இருக்குது, அதுக்கு எந்த விதமான சென்சிபிளாகவும் இல்லை. ஆனால் பாண்டவர்கள் சைடு இருக்கக்கூடியது எல்லாம் எப்படின்னா தெய்வீக சங்குகள் முழங்குனுச்சு. அதோட விளைவு எதிரிகளின் இதயங்களின் நொறுக்கியது. ஸோ 2 சைடும் சங்கநாதம் ஒழிச்சுது. இங்கேருந்து வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் சத்தம் மட்டும்தான். இங்கே வந்தது என்ன, போரோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது இங்கே தெரிகிற மாதிரி மனசை நொறுக்கி இருக்கு. எண்ணிக்கையில் நம்பிக்கை, இவங்க சைடு வந்து அக்ரோனி அத்தனை சேனைகள், இவங்களை விட 5 அக்ரோனி சேனைகள் ஜாஸ்தி உள்ளாங்க கௌரவர்கள். ஆனால் பாண்டவர்கள் சைடு யார் இருக்கிறா, சேனை கம்மி தான். ஓகேவா? சேனையோட எண்ணிக்கை என்னமோ கம்மி தான். ஆனால் இறைவன் இருக்காங்க, பகவான் இருக்காங்க அவங்க கூட. பகவானோட படை வேணுமா, பகவான் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது அர்ஜுனன் சூஸ் பண்ணது யாரு அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவை. ஏன்னா அவர் மதுராக்கே ராஜா.
ஸோ அவர் வந்து தன்னுடைய போர் வீரர்களோட இங்கே கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அவரை தான் சப்போர்ட்டிவாக கேட்டது யாரு அப்படின்னா அர்ஜுனன். ஸோ இறைவன்கிட்ட இருக்க நம்பிக்கையும் இறைவனும் கூட இருக்கிறது யார்கிட்ட அப்படின்னா பாண்டவர்கள் கிட்ட. இவங்கள்ட்ட என்ன இருக்கு அப்படின்னா தங்கிட்ட நிறைய பெரிய சேனை நம்ம வச்சுட்டு இருக்கோம், எண்ணிக்கையில நம்ம ரொம்ப அதிகமா இருக்கோம். அங்க ஒன்னுன்னா இங்க 10ன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு எப்படி தெரியும்? ரொம்ப நியூமரஸா அவங்களோட சேனை இருக்கிறதுனால இவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற ஒரு போலியான நம்பிக்கை தான் இந்த சைடு இருக்குது. பட் வெற்றி எங்க நிச்சயம் அப்படின்னா பாண்டவர்கள் சைடு தான் வெற்றி நிச்சயம். இப்ப ஏன் வெற்றி நீ போய் சொல்லிட்டீங்க மாதாஜி அப்படின்னா அதற்கான 9 சயின்ஸ் இதுல கிடைச்சது பாருங்க. வெற்றியின் 9 அறிகுறிகள். ஒண்ணு புனித பூமி, அதாவது தர்மக்ஷேத்திரே குருக்ஷேத்திரே தான். ஓகேவா? அங்க போர் நடக்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னா அத்தனை வானத்துல இருக்கக்கூடிய ஓகேவா இந்திராதி தேவாதி அத்தனை தேவர்கள் அத்தனை பேரும் வந்து அவங்களோட சந்தியாவந்தனமோ அல்லது சூரிய நமஸ்காரமோ பண்றது எல்லாமே எங்க வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புனித பூமிக்கு தான் வந்துட்டு அவங்க தன்னுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் நடத்தி திரும்பி போவாங்க. இது ஒரு புனித யாத்திரை வரக்கூடிய ஒரு இடமா அந்த பூமி இருந்தது. அப்புறம் தெய்வீக தேர், அர்ஜுனனுக்கு கிடைச்சிருக்கிற தேர் என்ன அப்படின்னா அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர். அக்னி பகவானுக்கு வந்து ஒரு டைம் வந்து அர்ஜுனன் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அக்னிக்கு அவ்வளோ பசிக்குமா, அவ்வளோ பசிக்கும் போது அக்னிக்கு பசிச்சதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு நிறைய சாப்பாடு கொடுக்கணும். நிறைய சாப்பாடுன்னா என்ன அர்த்தம்? நிறைய இடத்த அது பஸ்பமாக்கணும். நிறைய இடத்த பஸ்பமாக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அர்ஜுனன் உருவாக்கி கொடுத்ததுனால காம்ப்ளிமெண்ட்டாக என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த தேர் கொடுப்பாங்க. அந்த தேர் என்ன பண்ணும் அப்படின்னா எல்லா டைரக்ஷன்லையும் போய் அவ்வளோ வேகமாக போகும், எல்லா டைரக்ஷன்லையும் ஓடும். அப்புறம் இந்த உலகத்தில் மட்டுமா அப்படின்னா 3 உலகங்களுக்கும் போயிட்டு வரும். ஸோ போர்க்களத்தில் இந்த இடத்துல நிற்கும்போது போர் புரிஞ்சிட்டு இருக்காங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த தேர் வந்து வேற இடத்துக்கு மூவ் ஆகும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த தேர். ஓகேவா? அடுத்தது ஹனுமான் கொடி. அந்த தேரோட மேல உச்சியில யாரோட கொடி பறக்குது அப்படின்னா ஹனுமான் கொடி. ஹனுமான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் வந்து ராமாவதாரம் எடுக்கும்போது ராமருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேவா? சீதை எங்க இருக்காங்கன்னு பார்த்து சீதையை கண்டுபிடிச்சு அப்புறம் ராமரை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ராவணனை வதம் பண்ணி சீதையை மறுபடியும் ராமனோட சேர்க்கறதுக்கான அவ்வளோ விஷயங்கள் பண்ணினது யாரு அப்படின்னா ராமரோட தாசனாகிய ஹனுமான். ஓகேவா? ஸோ ஹனுமான் இருக்கிற இடத்துல நிச்சயமா என்ன இருக்கும்? வெற்றிங்கிறது உண்டு. அடுத்தது பாஞ்சஜன்யம், சங்கு, பகவான் வச்சுட்டு இருக்கக்கூடிய சங்கு. ஓகேவா? அது வந்து ஒரு அந்த அந்த காஞ்ச் வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமானது, திவ்யமான சங்கு. அடுத்தது கிருஷ்ணரின் இருப்பு, பகவானே அங்கதான் இருக்கிறாங்க. தேரோட்டியா அந்த தேர்ல சாரதியா இருக்கிறது யாரு அப்படின்னா பகவான் ஸ்வயம் கிருஷ்ணரே. அப்புறம் அதிர்ஷ்ட தேவதை யாரு அப்படின்னா லக்ஷ்மி தயார். லக்ஷ்மி தயார் எங்க இருப்பாங்க? பகவான் எங்க இருக்காங்களோ விஷ்ணுவோட இருப்பிடம் எதுவோ அங்கதான் மகாலட்சுமி இருப்பாங்க. மகாலட்சுமி நமக்கு என்ன தருவாங்க? நமக்கு வெற்றியை தருவாங்க, செல்வத்தை தருவாங்க, புகழை தருவாங்க. ஸோ நமக்கு என்னங்க இது அதிர்ஷ்ட தேவை மகாலட்சுமியோட பிரசன்ஸ் அங்க இருக்கிறதுனால வெற்றி பாண்டவர் சைடு நிச்சயம். அப்புறம் எதிரிகளின் உடைந்த இதயங்கள். எதிரிகளின் உடைந்த இதயங்கள் என்ன பண்ணுது? ஒரு பயம் காட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பவே அவங்களோட பாதி பலம் போயிடும். யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பயம் தெரியாத வரைக்கும் தான் நம்ம வந்து அவ்வளோ நம்மளோட ஃபுல் எஃபர்ட் போட்டு நம்ம மோதுவோம். ஒன்ஸ் நமக்கு பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்மளால மோத முடிஞ்சாலும் கூட நம்மளோட அதாவது எஃபர்ட்டே நம்ம கம்மியாக போயிடும். ஏன் அப்படின்னா நம்மளோட பாதி இது வந்து என்ன சொல்றது, அந்த பலம் அப்படிங்கிறது நம்ம இழந்து போயிடுவோம். ஏன்னா எண்ணம் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்காது. அப்போ ஆப்போசிட் சைடில் இருக்க சேனையில் நியூமரஸாக அந்த சேனை காலாட்படை வீரர்களோ குதிரைப்படை யானைப்படை வீரர்களோ இருந்தாலும் கூட அவங்க எல்லாரும் எந்த ஒரு மென்டாலிட்டியோடு இருப்பாங்க அப்படின்னா உடைந்து நொறுங்கி போன இதயத்தோடு தான் இருப்பாங்க. ஐயோ நம்ம தோத்துருவோமோ, நம்ம கொல்லப்பட்டு விடுவோமோ, அந்த எண்ணத்தோடு இருந்தாங்கன்னு அவங்க எல்லாருமே துரியோதனனுக்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுக்கக்கூடியவங்க. தியக்த ஜீவிதாசன்னு சொல்லுவாங்க. அதை என்னன்னா ஃபுல்லாக தன்னுடைய ராஜா யாரோ ராஜாவுக்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுக்கக்கூடிய அந்த போர்க்களத்தில் தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய வீரர்களை தியக்த ஜீவிதான்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க இப்போ? அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா உடைந்த மனநிலை. எதனால உடைஞ்சு போச்சு? பயம் வந்துருச்சு. எந்த நாள் அந்த பயம்? அங்க சங்கநாதங்கள்லாம் ஒழிச்ச பயம். சரியா? அடுத்தது மங்கள நேரம். இது நடக்கிற பூமி வந்து புனித பூமி. அப்புறம் இந்த போர் யுத்தம் ஸ்டார்ட் ஆச்சுல மொத்தம் 18 நாட்கள் இந்த போர் நடந்தது. இந்த போர் ஸ்டார்ட் ஆன அந்த முதல் அந்த நாள் வந்து மோட்சத ஏகாதசி. ஓகேவா? பகவான் கிருஷ்ணருக்கு மிக உன்னதமான நாள் மோட்சத ஏகாதசி அன்னைக்கு. அப்புறம் அர்ஜுனன் கையில இருக்கக்கூடிய அந்த காண்டிப வில்லு, அந்த வில்லு வந்து வருண பகவானால கொடுக்கப்பட்டது.
நம்ம வந்து அதில் அம்பு வைக்கணும்னே இல்லை, ஓகேவா? கையை வைக்க வைக்க அதுலேருந்து அம்பு ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு இது உள்ளது, பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், ஓகேவா? ஸோ இத்தனையும் இருக்கிறதுனால, இத்தனையும் யார் சைடு இருக்குது? பாண்டவர் சைடு இருக்கிறதுனால நிச்சயமா பாண்டவர்களுக்கு வெற்றி. இதுதான் இந்த ஜெய அறிகுறிகள்ங்கிறது, இதுதான் கிருஷ்ணர் அமைதியான ஆசிரியர். இப்போ இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் வந்து நமக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னதுதான் தேரோட்டி. இறைவன் தன் பக்தனுக்காக ஒரு சேவக நிலையை எடுக்கிறார், ஓகேவா? பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம், ஓகேவா? ஆனாலும் கூட அவங்க என்ன பண்றாங்க, இந்த இடத்துல அர்ஜுனனுக்காக தேரோட்டியா வந்து உட்கார்றாங்க. சேவக நிலை, அதாவது அர்ஜுனன் சொல்ற கமாண்டை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டைரக்ஷன்ல போங்க, இந்த டைரக்ஷன்ல போங்க. சமயத்துல கையில காண்டீபம் இருக்கு, ஃபுல்லு கையில ரெண்டு கையிலயும் வந்து ஏதாவது ஒரு ஆயுதத்தை தரிச்சுட்டே இருக்கிற வேண்டிய சூழ்நிலையில தன்னுடைய காலால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ராஜாக்கள் வந்து அந்த இவங்களுக்கு சமிக்ஞை கொடுப்பாங்க, தேரோட்டிக்கு சமிகை கொடுப்பாங்க. அப்ப அந்த இடத்துல உட்காரக்கூடிய தேரோட்டி எப்படி இருக்கணும்? அது எல்லாத்தையும் சகிச்சுக்க கூடியவங்களா இருக்கணும், சரிங்களா? இப்ப இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து யார் அந்த மாதிரி சமிகை கொடுக்கணும் அப்படின்னு பகவான் ஸ்வயம் கிருஷ்ணர் அவங்களே தான். ஸோ ஆனாலும் கூட அந்த இடத்துல தன்னுடைய நிலை பாராமல் என்ன பண்றாங்க, ஒரு சேவகனா, ஒரு தேரோட்டியா பகவான் அந்த இதுல இருந்து நமக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கணும். எந்த வேலையும் கீழானது இல்லை, கீழ்த்தரமானது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடுத்துக்காட்டா பகவானே இருக்கிறாங்க. அடுத்து செவிமடுப்பவர், அவர் இன்னும் உபதேசிக்கவில்லை, அவர் கேட்கிறார். பாத்தீங்கன்னா தெரியும், இது வரைக்கும் ஒரு வாயை திறக்கவே இல்லை, எல்லாத்தையும் கேட்டுட்டே இருப்பார். பதற்றத்தின் மத்தியிலும் அமைதியை காக்கிறார். கீழ்ப்படிதல், படைகளுக்கு இடையில் தேரை நிறுத்த அர்ஜுனனின் கட்டளையை பின்பற்றுகிறார். எப்படி கீழ்ப்படுகிறார் பாருங்க. நீ கொண்டு போய் சேனைக்கு நடுவுல தேரை நிறுத்து அப்படின்னு அர்ஜுனன் கமாண்ட் பாஸ் பண்ண உடனேயே அவர் கேட்டுட்டு தன்னுடைய சேரியட் அந்த தேரை கொண்டு வந்து இடையில நிறுத்துவாங்க. நிறுத்தின விட்டு தான் இப்ப அர்ஜுனன் பேச ஆரம்பிப்பான். அர்ஜுனன் ஃபுல்லா புலம்பி பேசி எல்லாம் முடிக்கிற வரைக்கும் பகவான் வாயே திறக்க மாட்டாங்க. இந்த சாப்டர் ஃபுல்லா பகவான் பேசவே மாட்டாங்க. ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், இதுல பகவான் உவாச்ச அப்படின்னு ஒரு ஸ்லோகமும் இருக்காது. 45 ஸ்லோகாஸ் இருக்குது. அவன் என்னென்ன சொல்றாங்க பாருங்க. விஷாதம், வீரனின் வீழ்ச்சி, போரே ஸ்டார்ட் ஆகல, மத்தியில கொண்டு போய் தேரை நிறுத்தியிருக்காங்க. நிறுத்திட்டு அதை பார்த்த உடனேயே அவயங்கள் நடுங்குகின்றன, வாய் உலறுகிறது, மயிர் சிலிர்க்கிறது, காண்டீபம் கையிலிருந்து நழுவுகிறது. இத்தனையும் சொல்லிட்டாங்க. எனக்கு இதெல்லாம் ஒண்ணு பார்த்தா எனக்கு போர் புரியுற மாதிரி என்னுடைய மனநிலை இல்லை. இது இந்த மாதிரி பண்றதுக்கு காரணமே, நம்ம எல்லாரும் இதை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சேனையெல்லாம் பார்த்த உடனே அதை அக்கௌண்டபிலிட்டி பார்த்துட்டு அச்சச்சோ நம்மளால இங்கெல்லாம் ஒண்ணுமே நின்று ஜெயிக்கலாம் முடியாது போல இருக்கே அப்படின்னு அந்த பயம்ங்கிறது வேற, உயிர் பயம் வந்துடும் நமக்கு. பட் அர்ஜுனனுக்கு வந்த பயம் என்ன? இது மரண பயம் அல்ல, ஆனால் அபரிமிதமான கருணை. கருணையின் மேலிட்டால், கருணையின் காரணத்தினால அவங்களுக்கு இத்தனையும் பண்ணுதான். எதனால மாதாஜி இவ்வளவு கருணை? போர்க்களத்துல போய் இதுக்கு கருணை அப்படின்னா, பார்க்குற அத்தனை பேரும் தன்னுடைய உறவினர்கள், உற்றார்கள், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் நம்ம கொலை பண்றதாங்கிற எண்ணம் வரும்போது அவருக்கு இந்த பயம்ங்கிறது வந்துருச்சு. ஸோ பயம்ங்கிறது வேற, அதாவது மரண பயம்ங்கிறது வேற, இந்த பயம்ங்கிறது வேற. பயத்தின் காரணமா தான் உடம்புல இவ்வளவும் பண்ணுது. அவரோட உடம்பு ஃபுல்லா நடுங்குதான், அப்புறம் வாய் காஞ்சு போயிடுதான், மயிர் சிலிர்க்கிறது, காண்டீபம் கையில இருந்து நழுவுகிறது. அதுக்காக என்ன சொல்றாங்க, 5 விதமான காரணங்களை சொல்லி நான் போர் புரிய மாட்டேன்னு காண்டீபத்தை கீழே போட்டுருவாங்க அர்ஜுனன். போருக்கு எதிரான 5 வாதங்களை வைக்கிறாங்க பாருங்க. அர்ஜுனனின் தார்மீக தடுமாற்றம், இரக்கம். ஒண்ணு என்ன அப்படின்னா இரக்கம், அவங்களெல்லாம் நான் எப்படி கொலை பண்ணுவேன், அவங்க எல்லாருமே எனக்கு சொந்தக்காரங்களாச்சே. அடுத்தது மகிழ்ச்சியின்மை, என்ன இவங்க எல்லாரும் எல்லாம் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், இவங்களெல்லாம் கொலை பண்ணிட்டு நான் அங்கே ராஜாவாயிட்டு எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? ஸோ நான் ராஜாவா ஆனாலும் கூட எனக்கு ஹாப்பினஸ்ங்கிறது இருக்காது. ஸோ நான் வந்து போர் புரியல. 3வது பாவம் பற்றிய பயம், இவங்க எல்லாரையும் நான் கொலை பண்ணேன் அப்படின்னா அவங்களோட உயிரை எடுக்கிறதுக்கான சமமாச்சே அது, அப்போ எனக்கு இந்த பாவம் தானே வந்து சேரும். ஸோ இதுலேருந்து எனக்கு என்ன சந்தோஷம் வரப்போகுது? ஸோ பாவம் வரக்கூடிய ஒரு செயலை நான் செய்ய மாட்டேனே அப்படின்னு காரணம் சொல்றாங்க. அடுத்தது குல தர்மம் அழிஞ்சிரும். பீஷ்மர், துரோணர் எல்லாம் பெரியவங்க, குடும்பத்தில் மூத்தோர்கள், இவங்க எல்லாரையும் அழிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு சொல்லி தரத்துக்கான ஆட்கள் யாருமே இல்லாம போயிடுவாங்க. யாருமே இல்லாம ஒரு வளரக்கூடிய ஒரு குழந்தை, பெற்றோர்கள் இல்லாம வளரக்கூடிய குழந்தை எப்படி இருக்கும்? தான் தோன்றி மாதிரி வளரும். ஆனா இதுவே இப்படி இரு அப்படி இருன்னு சொல்லி வளர்க்கப்படக்கூடிய குழந்தை நல்லபடியா வளரும். ஸோ அப்ப என்ன ஆகுது, அந்த குலதர்மம்ங்கிறது அழிஞ்சு போயிடும். அப்புறம் தயக்கம், நான் பண்றது நல்லதா கெட்டதா, நேர்மையா அதர்மமா, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த 5 காரணத்தையும் சொல்லி நான் போர் பண்ணல அப்படின்னு அர்ஜுனன் என்ன பண்ணிடுறாங்க, காண்டீபத்தை கீழே வச்சிடுறாங்க.
இரக்கம் பயனற்றது அப்படிங்கிறத வாதங்கள் 1 and 2ல சொல்றாங்க பாருங்க. என் சொந்த உறவினர்களையும் ஆசிரியர்களையும் கொன்று நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? ஓகேவா? அடுத்தது, இரத்தத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு ராஜ்யத்தை நான் விரும்பவில்லை. நான் யாருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோமோ அவர்கள் இறந்துவிட்டால் வெற்றியின் பயன் என்ன? அவர்களுடன் போரிடுவதை விட ஆயுதமின்றி அவர்களால் கொல்லப்படுவதையே நான் விரும்புகிறேன். ஒரு படி மேலேயே போயிட்டாங்க பாருங்க. நான் அவங்கள கொலை பண்றதுங்கிறது இருக்கட்டும், நான் ஆயுதம் இல்லாம நான் கீழே போட்டு நான் நிராயுதபாணியா நிக்கிறேன். அவங்க வேணா என்கிட்ட சண்டை போட்டு என்ன அம்பால் அடிச்சு என்ன கொலை பண்ணவட்டும். நான் அதை கூட ஏத்துக்கிறேன். இறந்து போகிறதுக்கு கூட தயாரா இருக்கிறாங்க. அவங்கள தோற்கடிக்கவோ அல்லது அவங்களுடைய உயிரை எடுக்கவோ இவனுக்கு மனசு வரல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த கருணை, அந்த பிரியம். ஓகேவா? அது ரத்தத்தால், அதாவது அதுல எப்படி இருக்குன்னா, இப்ப இந்த இடத்துல துரியோதனனுடைய ரத்தம் தோய்ந்த அந்த அந்த அரச பீடத்துல போய் நான் எப்படி உட்காருவேன்? அதுல என்ன இருக்கும்? அந்த அந்த ஸ்மெல்லு தான் இருக்கும், ரத்த வாடை தான் அடிக்கும். அதுல போய் எனக்கு என்ன சந்தோஷத்தை நான் காண முடியும்? அவங்களோட சேர்ந்து நான் இருக்கக்கூடிய அந்த அந்த ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் தானே பெரிய சந்தோஷம். இப்படி யாருமே இல்லாம எனக்கு கிடைச்சதுன்னா அதனால அந்த வெற்றியோட பயன் எனக்கு என்னவா இருக்க முடியும்? நம்ம ஒண்ணு ரொம்ப ஆசைப்படுறோம், கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அதை கிடைச்சு அதை நம்ம கடைசியா அதை நம்ம வாங்கி அதை ஹாப்பியா அதை கொண்டாட முடியாது. ஏன்னா அதை நம்ம அந்த ஹாப்பினஸை ஷேர் பண்றதுக்கு நம்ம கூட யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்த சந்தோஷம் நமக்கு தேவையே இல்லாததா போயிடும். இதுக்காக நம்ம இவ்வளவு எஃபோர்ட் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். சரியா? வாதங்கள் 3 and 4, பாவத்தின் தொடர் விளைவு. பெரியோர்களை கொல்லுதல்ங்கிறது மரபுகள் அழிதல். அதாவது பாவம்னு சொன்னாங்கல்ல, அதுதான். பெரியோர்களை பீஷ்மரையும் துரோணரையும் நான் கொன்னேன் அப்படின்னா அது என்ன ஆகும்? ஒண்ணு பாவத்துல கொண்டு போய் விடும். எப்படிப்பட்ட பாவத்துல கொண்டு போய் விடும்னு சொல்றான் பாருங்க. அடுத்தது எந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் மனசுல யோசிச்சுட்டு அவரோட தாட் ப்ராசஸ் எந்த அளவுக்கு போகுது பாருங்க. மரபுகள் அழிஞ்சிருமா. அதாவது என்ன கல்ச்சர் அப்படிங்கிற சொல்லி தரவங்க யாரு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள். அப்ப அந்த கல்ச்சர் போயிடும். அடுத்தது குடும்பம் அழிதல். குடும்பம் எப்படி அழியும்? ஒரு போர் நடந்துன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த எண்ட் ஆஃப் த வார்ல என்ன ஆகுது? ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, ஆண்கள் எல்லாரும் அழிஞ்சு போயிடுவாங்க, இறந்துடுவாங்க. ஓகேவா? அந்த பெண்களும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய வயதானவர், மிக வயதுல மூப்பு உடையவர்களும் ஒரு குழந்தைகளும் மட்டும்தான் அந்த அந்த வீட்டுல தனித்து விடப்படுவார்கள். அப்ப அந்த குடும்பம்ங்கிறது எப்படி ஆயிடுது? நிலை குலைஞ்சு போயிடும். அப்ப பெண்கள் எப்படி பாதுகாப்பற்றவர்களா போயிடுவாங்க. அது பாதுகாப்பற்ற பெண்கள்னால என்ன ஆகும் அப்படின்னா வர்ண சங்கரம் ஏற்படும். அதாவது அந்த எதிரி நாடு இந்த நாட்டு மேல போர் புரிஞ்சு இந்த நாட்டை ஃபுல்லா கம்ப்ளீட்டா இங்க இருக்கிற வீரர்கள் அத்தனை பேரையும் அழிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருப்பாங்க. ஏன்னா அந்த நாட்டோட வளத்தை சூறையாடுற மாதிரி அந்த பெண்களையும் சூறையாடக்கூடிய கூட்டமா தான் இருக்கும். அவங்க தன்னோட சந்தோஷத்தை அப்படிதான் வெளிக்காட்டுவாங்க. ஓகேவா? எதிரி மன்னன் ஜெயித்து இந்த இந்த நாட்டுக்கு வந்தான் அப்படின்னா அவனுடைய சந்தோஷத்தை எப்படி வெளிக்காட்டுவாங்கன்னா சூறையாடுவது மூலமாக. அப்ப பெண்களுடைய சூழ்நிலை எந்த அளவுக்கு மோசமா அவங்களுடைய மானபங்கப்பட்டு விடுவார்கள். ஓகேவா? ஸோ அதுதான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா வர்ண சங்கரம். விளைவு என்ன ஆகும்? அந்த வர்ண சங்கரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு பெண் அந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஆணோட இருக்கும்போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா அந்த கல்ச்சர்டாவே இருப்பாங்க. இப்ப வேற ஏதோ எதிரி நாட்டிலேருந்து வரக்கூடிய யாரோ ஒருவனுடைய நிர்பந்தத்தின் காரணமா அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அது கலப்படம் ஆயிடும். ஓகேவா? அப்ப என்ன ஆகுது? அந்த கல்ச்சர் மிக்ஸ்டப் கல்ச்சரா இருக்கும். அப்ப என்ன இது? அந்த குடும்பம் நிச்சயமா ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு அந்த இது நாள் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அத்தனை கஸ்டம்ஸையும் அது ஃபாலோ பண்றதுக்கு தெரியாது. அந்த அடுத்தடுத்த வரக்கூடிய சந்ததியினருக்கு அந்த கஸ்டம்ஸை ஃபாலோ பண்ண தெரியாது. அப்ப விளைவு முன்னோர்களுக்கு நரக வாழ்க்கை. இதோட விளைவு எப்படி முன்னோர்களுக்கு நரக வாழ்க்கை அமையும் அப்படின்னா முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறதுன்னு ஒன்று சொல்லுவோம். ஓகேவா? அந்த திதி எல்லாம் யாரு? நம்ம வீட்டில் கல்ச்சர்டா இருக்கிறவங்க தான் சொல்லி தந்திருப்பாங்க. இப்ப இந்த கலப்படமாய் இருந்திருக்கக்கூடிய சந்ததியினருக்கு இது தெரியல அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்களுக்கெல்லாம் திதிங்கிறது கொடுக்க முடியாம போய் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி ஆயிடுது? நரகத்துல தள்ளப்பட்ட வாழ்க்கையே மாறிடும். சோ அர்ஜுனன் சமூக கட்டமைப்பின் நீண்ட கால அழிவை பற்றி அஞ்சுகிறான். அவங்களோட திங்கிங் எபிலிட்டி பாருங்க எந்த அளவுக்கு யோசிக்கிறாங்கன்னு. சமூக கட்டமைப்பே என்ன ஆயிடுது அப்படின்னா ஃபுல்லா கம்ப்ளீட்டா ஸ்டக்காய் நின்னுடும் அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. இந்த இந்த விளைவு, இந்த போரின் விளைவு. எது சிறந்தது என்பதை நான் அறியவில்லை. அவர்களை வெல்வதா அல்லது அவர்களால் வெல்லப்படுவதா? இந்த அதாவது ஜெயிச்சா
என்ன ஆகும், நமக்கு ராஜ்ய பதவி, தோத்தா நம்ம மரணம். ஓகேவா? அதனால இந்த தயக்கம் வருது. இந்த இது இது சிறந்ததா அல்லது ஜெயிக்கிறது அப்படின்னா ராஜ்ய பதவி ஆசைப்பட்டுட்டு போனோம்னா பாவம் வரும், சந்தோஷம் இல்லை, ரத்த வாடை வீசும், எவ்வளவு சொல்லியாச்சு. அதுக்கு பேசாம நம்ம அவங்களால கொல்லப்பட்டு விடுவோமா அப்படின்னு. ஸோ இது என்ன அப்படின்னா டியூவல் மைண்டு, இங்கேயும் இங்கேயும் மனசு அலைப்பாயுது. இந்த தயக்கம் இருக்கு, இந்த டியூவாலிட்டி, இந்த இருமைத்தன்மை அப்படிங்கிறது தான் தயக்கம்னு சொல்லுவோம். அவர் தனது கடமை குறித்து குழப்பமடைவதாக ஒப்புக்கொள்கிறார். எனக்கு குழப்பமா இருக்கு, எது சரி எது தவறு அப்படிங்கிறது நான் எனக்கு புரியல. அதாவது நான் உங்களை ஜெயிக்கணுமா இல்லை அவங்க என்ன ஜெயிக்கணுமா, எனக்கு இது புரியல. இந்த குழப்பத்தை நீங்க தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ புலம்பலையும் சொல்லி முடிச்சு பகவான் கிட்ட சரண்டர் பண்ணிக்கிறாங்க. இந்த குழப்பம் ஆன்மீக அறிவை பெறுவதற்கு தேவையான சரணடைதல் ஆகும். இந்த குழப்பம் அர்ஜுனுக்கு தன்னால வந்ததா? இல்லவே இல்லை. அர்ஜுனன் அவ்வளோ மிகச்சிறந்த வில்லாளி. அர்ஜுனன் வந்து அவ்வளோ கலைகளையும் எப்படி துரோணாச்சாரியர்கிட்ட கற்று தேர்ந்தாங்களோ அந்த மாதிரி பீஷ்மர் கிட்ட அவ்வளோ ஒரு நல்ல குடும்ப விஷயங்கள் அத்தனையும் கத்துக்கிட்டவங்க அவங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயங்கிறது ஒன்று கிடையாது. ஆனாலும் கூட இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் எப்படி தன்னை வெளிக்காமிச்சுக்கணும், தான் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத பகவான் கிட்ட கேட்டுட்டு அதை செய்யறாங்க. ஸோ நம்ம எவ்வளோ தெரிஞ்சவங்களா இருந்தாலும் கூட நம்ம ஸ்காலர்ஸாக நம்ம மனசில் நினச்சிக்கணும். இது செகண்ட் லெசன் இது. நம்ம என்ன எவ்வளோ தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தெரிஞ்சது இத்தினோண்டு தான். தெரியாத விஷயங்கள் அத்தனையோ இருக்கு. ஓகேவா? ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மனிதர்களும் ஒரு ஒரு சூழ்நிலையும் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா லேர்னிங் ஸ்டேஜ்லேயே தான் இருக்க முடியும். ஓகேவா? ஐ ஐ ஹவ் லேர்ன்ட் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. லேர்னிங் ஸ்டேஜ்லேயே தான் நம்ம இருக்க முடியும். அதையும் இந்த இடத்துல வந்து அர்ஜுனன் மூலமாவே நமக்கு தெரியப்படுத்துறாங்க. ஸோ இந்த குழப்பம், இந்த மாதிரியான ஒரு குழப்பம் அர்ஜுனனுக்கு மனசுல உண்டாகிறதுக்கு காரணமே யாரு அப்படின்னா பகவான் தான். இந்த குழப்பத்தை அர்ஜுனனுக்கு உண்டு பண்ணி அது மூலமா அர்ஜுனனை மட்டும் தெளிய வைக்காம இந்த பகவத்கீதை மூலமா நம்ம எல்லாருக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தது அப்படி உடனே போர்க்களம் அம்மா தச்சு துரியோதன் யாருன்னு கேட்டுறாதீங்க. ஓகேவா? நம்மளுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கை சூழலை, ஏன்னா அடுத்தது வரப்போறது கலியுகம் தான் தெரியும். எண்ட் ஆஃப் த துவாபர யுகத்துல தான் என்ன நடக்குது, அந்த குருக்ஷேத்திர போர்க்களமே இருக்கு. இந்த சினாரியோ எங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னா துவாபரகத்தோட எண்டில் தான். ஸோ நெக்ஸ்ட் பிறக்க போறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலியுகம். கலியுகத்துல இந்த மாதிரி தான். தர்மம் எல்லாம் சுத்தமா தர்மம் இருக்காது, எல்லாத்துலேயுமே அதர்மம் தான் தலைவிரித்து ஆடும். அப்படிங்கும்போது இங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் அத்தனை பேரும் எப்படி தன்னோட ஸ்டாண்டர்டை வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, லைஃப் லெசன் சொல்லி கொடுத்துருக்காங்க. வி ஹேவ் டு ஃபாலோ அபைட் த ரூல்ஸ். ஓகேவா? ஸோ ஆன்மீக அறிவை பெறுவதற்கு தேவையான சரணடைதல். அப்ப நம்ம ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா நம்ம என்ன செஞ்சாகணும், we have to surrender unto him. சும்மா எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு நம்ம கேட்டுட்டு போக முடியாது. அவங்கள்ட்ட நம்ம சரண்டர் பண்ணிக்கிட்டாதான் நமக்கு அதுக்கான பதில் கிடைக்கும். ஸோ இந்த அத்தியாயம் 1 இதோட நம்ம பார்த்தோம் அப்படின்னா அரசனின் விசாரணை ஃபர்ஸ்ட் ஸ்லோகா, அடுத்தது துரியோதனின் பயம். துரியோதனன் 1.2லேருந்து 1.11 வரைக்கும் துரியோதனன் போய் ஒருத்தவங்கள்ட்டே பேசுவாங்க. பீஷ்மர்ட்ட, துரோணாச்சாரியார்ட்டன்னு ஒருத்தவங்கள்ட்ட பேசுவாங்க. தன்னுடைய பயத்தை வெளிக்காட்டாம கத்துறது மூலமா ஷவுட் அட் தெம். அடுத்தது 12லேருந்து 19 வரைக்கும் போரின் சத்தம். அதாவது இவங்க சைடு சங்கநாதம் ஒழிப்பாங்க, அப்புறம் பாண்டவர்கள் சைடு சங்கநாதம் ஒழிக்கும். இதெல்லாம் 1.19 வரைக்கும். 20லேருந்து 27 வரைக்கும் படைகளின் ஆய்வு. ஃபுல்லாக இந்த பக்கம் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க, ஆப்போசிட் சைடில் யார் நிற்கிறாங்கன்னு நடுவில் கொண்டு போய் தேரை நிறுத்திட்டு அர்ஜுனன் பார்த்தது அந்த ஆய்வு இதுதான். 28லேருந்து 46 வரைக்கும் அர்ஜுனன் விடாம புலம்பியிருப்பாங்க. அர்ஜுனுடைய மனச்சோர்வு என்ன, மொத்தம் 5 ரீசன்ஸ் சொல்லி அவங்க தன்னுடைய சோர்வை வெளிப்படுத்தியிருப்பாங்க. தீர்வை புரிந்து கொள்ள நாம் முதலில் பிரச்சனையை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தியாயம் 2ல தான் என்ன இருக்கு, நமக்கு சொல்யூஷன் இருக்குது. ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு என்ன, இதுல நம்ம ப்ராப்ளம் மட்டும் பார்க்க போறோம், சொல்யூஷனுக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ பிரச்சனை எங்க இருக்கு, அத்தியாயம் 1ல இருக்கு. நம்ம இது எல்லாத்தையும் ஆழமா புரிஞ்சுக்கணும். புலம்பலின் மதிப்பு. அர்ஜுனனின் புலம்பல் யோகம் ஒரு தோல்வி அல்ல, இது தெய்வீகத்தை பேச அழைக்கும் உதவியற்ற நிலையின் உண்மையான ஒப்புதல். ஓகேவா? எனக்கு எதுவும் தெரியல, இதை நம்ம தோல்வின்னு எடுத்துக்க முடியாது. இது ஒரு காரணமாலாம் சொல்லி கேட்குறாங்களே, அவ்வளோ படித்த ஸ்காலர்லி பர்சன் தானே, இது அவனுக்கு அதை வந்து பார்த்துக்க தெரியாதா அப்படிலாம் நம்ம இல்லை. நம்மளுக்கு தெரியாதுன்னு ஒத்துக்கிறதுக்கு பேர் தோல்வி கிடையாது. ஓகேவா? அந்த உண்மையான ஒப்புதல் என்ன அப்படின்னா பரமபுருஷ பகவான், அவரை நம்மளோட ஹெல்ப்புக்கு கூப்பிடுறோம். ஓகேவா? தெய்வீகத்தை பேச அழைக்கும் உதவியற்ற நிலையின் உண்மையான ஒப்புதல். இப்பதான் பகவான் வாயை திறந்து பேச போறாங்க. அவங்களோட ஹெல்ப் நம்ம கேட்குறோம். எப்படி கேட்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி புலம்பலை சொல்லி அவங்கள்ட்ட பதில் கேட்குறோம். இறைவனின் கீதைக்கான களம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ பகவத்கீதா. பகவத்கீதானா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
பகவான் அவங்க சொல்ல அந்த தத்துவங்கள், ஓகேவா, அல்லது பகவான் சொன்ன அறிவுரைகள், பகவானின் போதனைகள் அப்படி வச்சுக்கலாம், ஓகேவா. ஸோ பகவானால பேசப்பட்ட பகவத்கீதால ஃபர்ஸ்ட் சாப்டர் பூரா பகவான் பேசவே இல்லையே மாதாஜி அப்படின்னா, இப்பதான் கீதைக்கான களம் அமைக்கப்பட்டுள்ளது. இதை தான் நம்ம என்ன பண்ண போறோம், இத்தனையும் அனலைஸ் பண்ணி அர்ஜுனனுக்கு பகவான் வந்து நாளைக்கு சாப்டர்ல என்ன பண்ணுவாங்க, ரிசல்ட் சொல்யூஷன் சொல்லுவாங்க. இது இது இப்படி கிடையாது, நீ திங்க் பண்ற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு புரிய வச்சு அர்ஜுனனை தயார்படுத்துவாங்க போர் செய்யறதுக்கு, ஓகேவா. நம்ம வந்து இந்த சாப்டர்ஸ், இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரையே நம்ம இப்போ 1 hour பார்த்துருக்குறோம், 18 சாப்டர்ஸ் பார்க்குறோம், ஓகேவா. இந்த பகவத்கீதை இவ்வளோ நேரம் அதில் சொல்லப்பட்டதா அப்படின்னா 700 ஸ்லோகங்களும் 45 நிமிடத்துல குருக்ஷேத்திர போர்க்களத்தில் வச்சு சொல்லப்பட்டது, ஓகேவா. ஏன்னா குருக்ஷேத்திர போர்க்களத்தில் நடுவில் கொண்டு போய் அந்த ரதத்தை நிறுத்தியாச்சு. அர்ஜுனன் ஆப்போசிட் சைடு அந்த யார் யாரெல்லாம் நிக்கிறாங்க, சேனாதிபதியா யார் நிக்கிறா, ஒரு ஒன்றா பார்க்குறாங்க. வீரர்கள்லாம் யார் யாருன்னு பார்த்த உடனே மனக்கவலை மனசோர்வுன்னு வந்துருச்சு. உடனே காண்டிபத்தை கீழே போட்டுட்டு எனக்கு உடம்பெல்லாம் எரியுது, நாக்கெல்லாம் உலர்ந்துருச்சு, எனக்கு கை கால்லாம் நடுங்குதுன்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. உட்காந்து அர்ஜுனனை உற்சாகமூட்டி மறுபடியும் காண்டிபத்தை எடுக்க வைக்கிறதுக்காக எல்லாத்தையும் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் பண்றாரு பகவான். எல்லாம் அப்படியே என்ன சொல்றது, ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் மோடுக்கு கொண்டு போயிடுறாரு, ஓகேவா. 45 நிமிஷம் இவங்க 2 பேருக்கு மட்டும் கான்வர்சேஷன் நடக்குது. இவங்க 2 பேர் மட்டும் தான், அர்ஜுனன் பார்க்குறாங்க பகவானை, கிருஷ்ணர் பார்க்குறாங்க அர்ஜுனனை, இதுதான். இதை தவிர இன்னும் ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க, யார் அப்படின்னா சஞ்சயன் அவங்களோட அரண்மனையிலேருந்து. ஏன்னா அவங்க பார்க்கறதுனால தான் திருதராஷ்டிரனுக்கு சொல்ல முடியுது, இது இது இப்படி நடக்குது, அர்ஜுனன் இப்படி எல்லாம் புலம்புறான் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் அங்க கன்வே ஆகிக்கிட்டே இருக்குது, ஓகேவா. ஸோ இது 2 பேருக்கும் நடந்த ரகசியமான இந்த உரையாடல். இந்த ரகசியமான உரையாடல் வந்து நம்ம 2 பேருக்கும் மட்டும் நடந்தது. இதை வந்து நீ யாருக்கு மட்டும் சொல்லணும் அப்படின்னா, என் மேல நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும் சொல்லு, என் மேல பொறாமையற்றவர்களுக்கு சொல்லு அப்படின்னு பகவான் வந்து அஷூரன்ஸ் வாங்கிப்பாங்க, ஓகேவா. ஸோ நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு இந்த பகவத்கீதா இந்த பிளாட்ஃபார்ம்குள்ள நம்ம வந்திருக்க முடியுது. ஸோ நம்ம இந்த பிரயாணத்தை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். பஞ்சதத்துவ மகாமந்திரத்தோட இன்னைக்கு கிளாஸ் நம்ம என் பண்ணுவோம். பஞ்சதத்துவா அப்படின்னா 5 கோஸ்வாமிகள், ஓகேவா. ஸோ நம்ம பகவானை பத்தி போற்றி சொல்லக்கூடிய ஒரே மந்திரம் எது அப்படின்னா அந்த மகாமந்திரா தான். ஸ்ரீ இது என்ன அப்படின்னா இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இவங்க வந்து கிருஷ்ணரோட மேனிஃபெஸ்டேஷன். கலியுகத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட அவதாரமா யார் வந்தாங்க அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபு. பலராமன் அவதாரம் யாரு அப்படின்னா நித்யானந்த பிரபு, ஓகேவா. கதாதர பண்டிட் யாரு அப்படின்னா ராதாராணியோட அவதாரமா, ஓகேவா. ராதாராணி எப்படி இருப்பாங்க, சக்தி அவதாரம். அதுவா வந்தவங்க யாருன்னா கதாதர பண்டிட். ஸ்ரீவாசாதி அவங்க யாரு அப்படின்னா பக்தரோட மனோநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்காக வாசாதி அவங்க வந்தாங்க. அத்வைதாச்சாரி யாரு அப்படின்னா விஷ்ணு சிவா இவங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ல வந்தவங்க இவங்க. இந்த 5 கோஸ்வாமிகளும் சேர்ந்துதான் கலியுகத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பக்தி இயக்கத்தை கொண்டு வராங்க. இது வந்து என்ன அப்படின்னா பகவானுடைய மகா மந்திரத்தை சொல்றது மூலமாவே நம்ம எல்லாருமே பகவானை நெருங்கிட முடியும் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு விஷயத்தை நம்ம எல்லாருக்கும் கன்வே பண்றதுக்காக வந்தவங்க இவங்க. ஸோ இவங்களை நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு தான் நம்ம அப்புறமேட்டு மகாமந்திரம் சொல்லணும், ஓகேவா. இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாமந்திரம் சொல்லும்போது நம்ம ஏதாவது அஃபென்சஸ் ஏதாவது தவறுகள் பண்ணிட்டோம், ஒரு ஒரு சின்ன வார்த்தைகளை விட்டுடுறோம், அல்லது வார்த்தைகளை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட உச்சரிச்சிடுறோம் அப்படின்னா அந்த தவறுகள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இவங்க தான். ஸோ எவ்ரி டைம் நம்ம மகாமந்திரம் சொல்றதுக்கு முன்னாடியும் இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை ஒருத்தர் சொல்லிட்டு அந்த மகாமந்திரத்தை சொல்றதுங்கிறது தான் விசேஷம். ஸோ இதை இப்போ படிச்சு காட்டுறேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்த விரந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா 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 ஹரே ஹரே. இந்த மந்திரம் வந்து 108 டைம்ஸ் சொல்றோம் அப்படின்னா அது ஒரு மாலைன்னு அர்த்தம், ஓகேவா. இந்த மந்திரத்தை 108 டைம்ஸ் சொல்லணும். ஸோ இது ஒரு மாலை ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா இதை 108 டைம் சொல்லியிருப்பீங்க. இதை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சொல்றது தான் என்ன அப்படின்னா இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரம். ஹரே கிருஷ்ணா. यस वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. இப்போ நான் சொல்லும்போது எல்லாருமே ஜெய் சொல்லலாம். அனந்த கோட்டி வைஷ்ணவ பிராந்திக்கு
జై जय అనంత కోటి భక్తవృంద కి జై శ్రీల ప్రభుపాద కి జై నామాచార్య హరిదాస్ ఠాకూర్ కి హరే కృష్ణ మహామంత్ర కి जय శ్రీ చైతన్య महाप्रभु की भगवत गीता और भागवत ग्रंथों की श्री श्री राधा गोविंद की अयोध्या श्री रामलला की गौड़ प्रेमानंदे हरि हरि बोल हरे कृष्णा थैंक यू नमस्ते माता जी। यस माता जी नमस्ते हरे कृष्णा हरे नमस्ते कृष्णा माता जी। हरे हरे कृष्णा माता जी। हरे हरे कृष्णा कृष्णा।